हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் 11, பகவானுடைய விஸ்வரூப தரிசனம். அதாவது பாத்தீங்கன்னா பிரபஞ்ச வடிவும் சொல்லலாம், பகவானுடைய விராட் ரூபமும் சொல்லலாம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. அதாவது பக்தி யோகத்துல நாம பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயம் இது. பக்தியில 5, டோட்டலா 18ல 11வது பதம் அத்தியாயம் நம்ம இதை பார்க்கிறோம். இதுல சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய விராட் ரூபத்துல இறந்த காலம், நிகழ்காலம், அதே மாதிரி எதிர்காலம், இதை அர்ஜுனன் ரொம்ப அழகா பாக்குறாரு அவருடைய விராட் ரூபத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, நம்ம சாதாரணமா ஒரு சூரியனை பாக்குறோம், சந்திரனை பாக்குறோம். சந்திரனோட பார்த்துடலாம், சூரியனை பார்க்கறதுக்கு அவ்வளோ நமக்கு இந்த கண் பார்வை நமக்கு ரொம்ப பார்க்க முடியாது இல்லைங்களா? ரொம்ப கண்ணு கூசும், ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் அந்த மாதிரி. ஆனா இங்க பகவானுடைய விராட் ரூபத்தை அர்ஜுனன் பாத்தீங்கன்னா 1000 சூரியனோட தேஜை தெரியுதுன்றார் அர்ஜுனன் பகவானுடைய விராட் ரூபத்துல. அந்த அளவுக்கு பகவானுடைய விராட் ரூபத்தை அவர் காட்டுறாரு. ஆனா அது 1000 சூரியனோட ஒளி தெரியுதுன்னும் போது அவரால் 1000 சூரியன ஒளியை பார்க்க முடியுது பாத்தீங்களா? அது எப்படி? அவ்வளோ, அதாவது பகவானுடைய அனுகிரகம், அவருடைய அனுகிரகம் இருக்கணும். அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் அந்த 1000 சூரியனை பார்க்க முடியும். ஒரு சூரியனை பார்த்து நம்மளால முடியாத போது அனுகிரகம் இல்லை நமக்கு. காலைல சூரிய நமஸ்காரம் எதுக்கு பண்றோம் சரிங்களா? வந்தனம் பண்றோம் பகவானுக்கு, சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்தனம் பண்றோம். அப்ப அது பண்ண பண்ண என்ன ஆகும் பாருங்க, நமக்கு நிறைய ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பார்த்துட்டு 1000 சூரியனோட தேஜை தெரியுதுன்றான். இங்க 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி அதுதான், எனக்கு அந்த அனுகிரகத்தை கொடுங்க கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறான். இது வரைக்கும் கிடைச்ச ஞானம் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஞானத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க. இந்த 7ல இருந்து இந்த 10வது அத்தியாயம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான் இது. ஆனா ஞானத்தை கொடுக்குறாரு பகவான். அதுக்கேற்ற மாதிரி இவனும் கேள்வி கேட்டுனேங்கிறான். 7வது அத்தியாயத்திலையும் சரி, 8வது அத்தியாயத்திலையும் சரி, 9வது அத்தியாயத்திலையும் சரி, 10வது அத்தியாயத்திலையும் கேட்கிறான், இதுலயும் கேள்வி கேட்கிறான். ஞான யோகத்துல கேட்கிற கேள்விய பக்தி யோகத்துல கேட்கிறான். அப்ப இதுல ராஜயோகம் கொடுக்கிறார், கர்ம யோகத்தையும் கொடுக்கிறார். நீ எப்படி எல்லாம் செயல் பண்ணணும்னு இல்ல கொடுக்கிறார். விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்கிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்து விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. சரி, இப்ப நாம என்னென்ன பார்க்க போறோம் 10வது அத்தியாயத்துல பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். பகவான் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். பௌதிகவாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் பகவான் ஒரு நிலையை தான் பார்ப்பார். ஆனா இங்க என்ன சொல்றாரு? அறியப்படாதவர் அனைவருக்குமே ஆதாரமானவர் இருக்கார் பகவான். அவர் ஆதி அந்தம். நேற்று நம்ம பார்த்தோம். தூய பக்தி என்பது கீதையோட சாராம்சமா பார்த்தோம். 8ல இருந்து 11 அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணர் உச்ச நிலை ஏற்றுக்கொள்கிறான். 12ல இருந்து 18 வரைக்கும் பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதி யோகத்தை விரிவாக கொடுக்கிறார். 19ல இருந்து 42வது பதம் வரைக்கும் நாமும் அதை விரிவா பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு நாமும் 55 பதம் இதுல. இந்த 55 பதத்திலையும் ரொம்ப அழகா நாம விரிவா பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் பகவான் கிட்டே கேள்வி கேட்கிறான். என்ன மாதிரி கேள்வி கேட்கிறான்? கேள்வின்னு சொல்லலாம், வேண்டுகோளும் வைக்கிறான் பகவான் கிட்ட. ஏன்னா பகவானுடைய விராட் ரூபத்தை பார்க்கணும்னு கேள்வி கேட்கிறான். அந்த எனக்கு அந்த மாதிரி அதை பார்க்கறது உள்ள தன்மைக்கு எனக்கு என்னுடைய கண் பார்வை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறான். நிறைய விஷயங்கள் எப்படி நம்ம துரிதாசனுக்கு பாத்தீங்கன்னா கண் பார்வை கொடுக்குறது பகவான் ரெடியா இருந்தார். யாரு? வியாச பகவான்.
கொடுக்க ரெடியா இருந்தார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேணான்ட்டான். யாரு? திருதராஷ்டிரன். என்னுடைய காளிதேசி சஞ்சயனுக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து அந்த தன்மையில எனக்கு காட்டுங்க அப்படின்னு பகவானுக்கிட்டே வந்து வேண்டுகோள் வைக்கிறார். அதே 5ல இருந்து இப்ப 8வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் தனது வடிவத்தை உலகாய வடிவத்தை விரிவாக்குறார் பகவான். 5ல இருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா 4 வரைக்கும் அவன் கொஸ்டின் கேட்கிறான். 5வது ஸ்லோகத்துல பகவானுக்கு பேச ஆரம்பிக்கிறார். அதுல அவன் சொன்னதை உடனே 6ல இருந்து அப்படியே பகவானுடைய விராட் ரூபத்தை ரொம்ப அழகா விரிவுபடுத்துறார். 9ல இருந்து 14 வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானுடைய விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனன் பார்வையிடுறான். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன்ல உட்காந்து இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு என்னன்னா ஒரு பெரிய டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி மூலமா நம்ம ஒரு இடத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்து நம்ம ஒரு ஒரு ஊர்ல கண்ட்ரில எல்லா கண்ட்ரில இருந்து நம்ம இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு மாதாஜி யூஎஸ்ல இருக்காங்க, ஒரு மாதாஜி கனடால இருக்காங்க, ஒரு பிரபு பார்த்தீங்கன்னா யூஎஸ் இதுல யூஏல இருக்காங்க, ஒரு பிரபு கன்னியாகுமரி. இது மாதிரி ஒரு இடத்துல இருந்து பாக்குறாங்க இந்த இதுல. இது ஒரு நமக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நம்ம இது பார்த்துட்டு இருக்கோம். நல்லது இந்த டெக்னாலஜி. ஆனா மகாபாரதம் போர் நடக்கும்போது டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா இதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருந்தது. அப்ப அந்த அந்த காலகட்டத்துல இதை விட அட்வான்ஸா இருந்தது. எப்படி பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் ரூம்ல இருந்துகிட்டே சஞ்சயன் பாக்குறார் எங்க வார்ல நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்க பாக்குறார். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இதை பத்தி இல்லைங்களா? பார்க்கிறார். இது மாத்திரம் இல்ல, அங்க உள்ள ஆழ் மனசுல அங்க சண்டை செய்யறாங்க பத்தீங்களா, அவங்களுடைய ஆழ் மனசுலயும் பாக்குறோட சக்தியை வந்து வியாசர் வந்து இவருக்கு அந்த அருள் கொடுத்திருக்கிறார். யாருக்கு? சஞ்சயனுக்கு. இது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க நம்ம டிவில பாக்குறோம், இந்த மாதிரி லைவ்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்ன பாக்குறோம்? அவர் என்ன பாக்குறார், நம்ம அவரை பாக்குறோம், நம்ம பேசுறதை கேட்கிறார், அவங்க கேட்கிறோம். அது மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாசனை ஏதாவது பார்க்க முடியுமா? உங்க வீட்டுல என்ன சமையல் பண்ணிருக்கீங்க, உங்க வீட்டுல என்ன மாதிரி ஸ்மெல் அடிக்குது எனக்கு தெரியுமா? இல்ல இங்க என்ன ஸ்மெல்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா அந்த காலத்துல டெக்னாலஜி இருந்திருக்கு. பகவான் வந்து விராட் ரூபத்தை காட்டுறார். அவர் மேல பாத்தீங்கன்னா சந்தனம், ஜவ்வாது, மலர்கள் எல்லாமே வந்து அப்படியே மணக்குது அவர் மேல. அந்த மணக்கிற ஸ்மெல்ல சஞ்சயன் அங்க உணர்றான். அவனை சொல்லி வர்ணிக்கிறான் பகவான. சஞ்சயன் வர்ணிக்கிறான். அந்த அளவுக்கு டெக்னாலஜி அப்ப இருந்திருக்கு. அது காலப்போக்குல வரும். இப்ப அது வரும் இல்லைங்களா? சரி, அது நம்ம படிச்சோம் ஏற்கனவே 7வது அத்தியாயத்துல இதை பத்தி படிச்சோம். அப்போ அனுபவத்தை அர்ஜுனன் வர்ணிக்கிறான் 15ல இருந்து 31, 32ல இருந்து 34வது பாத்தீங்கன்னா பகவான் அது விளக்கம் கொடுக்குறார் அந்த 3 பதத்துல மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறம் அர்ஜுனன் வர்ணிக்கிறான் பகவான், ஜபம் பண்றான். எப்படிப்பட்ட ஜபம் பாருங்க. 35ல இருந்து 46வது பதம் வரைக்கும் பார்க்க போறாங்க. 47ல இருந்து 55 பகவான் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. எப்படிப்பட்ட தேவை பாருங்க. இப்ப அதிதி இருக்கிறாங்க. அதிதி வந்து பாரு தேவகி தாயார். கசிப முனிவர் தான் வாசுதேவர். சிறைச்சாலையில 2 பேர் இருக்கும்போது அவர் குழந்தைக்கு பகவான் வந்து அவதாரம் கொடுக்க வர்றார். அவர் அவதாரத்துக்கு நிக்கிறார். பாத்தீங்கன்னா ஒரு சைடுல கதம் இருக்கு, ஒரு சைடு தாமரப்பு, ஒரு சைடுல சங்கு சக்கரமா நின்று இருக்கார் பகவான். 4 சொரூபத்துல அப்படி இருக்க பிரம்மாண்டமா நின்று இருக்கார். இவன் பாக்குறாங்க தேவகி தாயார் அதிதி, ஐயா எனக்கு இந்த மாதிரி உருவம் வேண்டாம். கையெடுத்து கும்பிட்டு கேட்கறாங்க, இந்த மாதிரி உருவம் வேண்டாம், எனக்கு 2 கை சொரூபத்துல சாதாரண நரநாராயணா இருக்கா மாதிரி எனக்கு காட்சி கொடு, அந்த மாதிரி ரூபத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அது மாதிரி எனக்கு குழந்தை வந்தா போதும். அப்ப உடனே பகவான் அந்த அம்மா தாய் அதிதி கேட்டதுனால ஒரு குழந்தை 2 கை சொரூபத்துல வரார். அந்த ரூபத்தை நான் பார்க்கணும்ன்றான் அர்ஜுனன். அப்ப அதுக்கு என்ன தேவை? பகவானுடைய அனன்ய பக்தி தேவை இல்லைங்களா? அந்த கலங்கமற்ற பக்தி தேவை நமக்கு. எல்லாராலும் முடியும். அர்ஜுனன் எதுக்காக கேள்வி கேட்கிறான்? அந்த பக்தி நம்ம கொடுக்கணும் பகவானுக்கு இல்லைங்களா? இந்த அத்தியாயத்தில் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த 55 பதம் படிக்கிறதுக்கு பெரிய பிரார்த்தனை நமக்கு இருக்கணும். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. முதல் ஸ்லோகம் அர்ஜுனன் பேசுறாரு. என்ன மாதிரி பேசுறாரு அப்படின்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன் குருஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 11 விஸ்வரூபம். மத்தனுகிரகாய பரமம் குஹ்யம் அத்யாத்மா சம்ஹிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோஹோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க.
இங்க என்ன சொல்றாரு பாருங்க, அர்ஜுனன் கேட்கிறார், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசிய அன்போடு எனக்கு வழங்கி உள்ளீர். தங்களை இத்தகைய அறிவுகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. இந்த பதம் மூலியமா நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 7, 8, 9, 10 இந்த 5 பதமே பாருங்களேன். இந்த 5 பதமே, இந்த 5 பதம் 5 அத்தியாயமே நிறைய கேள்வி கேட்டான் அர்ஜுனன். 7ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா கேட்டான். 8வதுல பரத்தாடிகளை பத்தி 8 விதமான கேள்வி கேட்கறான். 9ல ராஜவித்யா ராஜகுவித பகவான் கொடுக்கிறார், ரகசியமான ஞானத்தை கொடுக்கிறார். 10ல விபூதி யோகத்தை பத்தி கேட்கறான், கேள்வியா கேட்கறான். ஆனா இது எல்லாம் கேட்டுட்டான். கேட்ட பிறகு எனக்கு எல்லா மயக்கும் தெளிந்து விட்டதுன்றான். ஆனா இந்த கல்லூரி மங்க திருப்பி இப்ப சண்டை செய்ய மாட்டேன்றான். அப்ப எல்லாம் கேட்டல்ல, சண்டை போடணும்ல இல்லைங்களா? இந்த 400 ஸ்லோகம் தாண்டி வந்தாச்சே, இன்னும் எத்தனை ஸ்லோகம் தான் இருக்கு? இன்னும் 300 ஸ்லோகம் இருக்க. இன்னும் கேட்கணுமே, கதை கேட்கணுமே. அவன் கதை கிடையாது, ஞானம், பக்தி, உத்தம நிலை அடையிறதுக்காக தான் கேட்கிறான். ஆனா மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றான், அந்த பௌதிக ஞானம். அப்போ நாம எப்ப தெளிவடைகிறது? நாளைக்கு தெளிவடைவோம். நாளை கண்டிப்பா நம்ம எல்லாரும் தெளிவடைவோம். நாளைக்கு தெளிவடைஞ்சு ஒரு சங்கல்பம் பண்ண போறோம் பகவானுக்கு. 12வது பதத்துல முடிஞ்ச உடனே பகவானுக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் எடுப்போம். அது நாளைக்கு பண்ணுவோம். பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் அது இல்லையா, 12ஆம் அத்தியாயம். ஆனா இங்க அர்ஜுனனுக்கு மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றான் இந்த பதத்துல. இன்னும் தொடர்ச்சி பாருங்க 2, 3. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरोक्षय मया द्वन्द्वकमलभद्राक्ष महात्म्यम् अभिसाव्ययम् एवम् एतत्यदात्त त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சு. இந்த 2வது ஸ்லோகத்துல பாருங்க, பகவானோட எப்படி வர்ணிக்கிறான், வேண்டுகோள் வைக்கிறான் அர்ஜுனன். ரொம்ப அழகா வேண்டுகோள் வைக்கிறான். ஏன்னா போன ஸ்லோகத்துல எல்லா மயக்கம் தெளிஞ்சிச்சேன்னா, எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டீங்கன்னு. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன்றான். அவருடைய பெருமை பாருங்க, அவருடைய லீலை பாருங்க, அவருடைய வைபவத்தை பாருங்க. அதெல்லாம் அழியக்கூடியதா இல்லைங்களா? அதெல்லாம் அழியக்கூடியதா அல்ல. நாம செய்யற செயலாம் அழிஞ்சிரும் இல்லைங்களா? நாம என்ன செய்யறோமோ அது அடுத்த டைம்ல மறந்துடுவோம். நாமளே மறந்துடுவோம். நம்ம சொந்த பந்தம்லாம் மறந்துடுவோம் இல்லைங்களா? ஏன்னா நாம செய்யறது எல்லாமே தப்பா இருக்கும். நம்ம செய்யறதெல்லாம் எதிர்பார்த்து செய்யற செயலா இருக்கும். அது நிலைக்காது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவானுடைய பக்தர்கள் பாருங்க, பிரகலாத மகாராஜா எடுத்துங்க, ராமானுஜர் எடுத்துங்க, மத்துவாச்சாரி எடுத்துங்க, சீலா பிரபுபாதா எடுத்துங்க, சுவாமி ராகவேந்திர சுவாமி எடுத்துங்க. எவ்வளவு பெரிய மகான்கள்லாம் எப்படிலாம் ஒரு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் நம்ம மறந்துடுவோமா? மறக்கவே மாட்டோம் இல்லைங்களா? அது போல பகவானுடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளான்னு அர்ஜுனன் சொல்றான். 2ல சொல்றான். 3ல பாருங்க, உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காண துடிக்கிறேன். இப்ப பாருங்க, அழகான இடத்துல அழகான கேள்வி கேட்கறான், வேண்டுகோள் வைக்கிறான். கேள்வின்னு சொல்றதோட வேண்டுகோள் வைக்கிறார் பகவான் கிட்ட. ரொம்ப அற்புதமா வேண்டுகோள் வைக்கிறார். அப்ப பகவான் கிட்ட ஒரு அனநேய பக்தன் உள்ள கேட்டான்னா, பகவத் பக்தர்கள் உடனே அதுக்கு செவி சாய்ச்சிடுவார். உடனே செவி சாய்ச்சிடுவார். நாமெல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம், நாம தான் பகவானுக்கு சேவை பண்ணணும், நம்ம அது பண்றோம் இது பண்றோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. பகவான் தான் நமக்கு சேவை பண்ணிட்டு இருக்காரு. மறைமுகமாக சேவை பண்றார். காற்றை கொடுத்து சேவை பண்ண வைக்கிறார். ஏன்னா நம்ம கொடுக்குற காத்து பாருங்களேன், நம்ம என்ன பண்றோம், பகவான் கொடுக்குற காற்றை உள்ள இழுக்கிறோம். உள்ள இழுத்து சக் பண்ணிக்கிட்டு திருப்பம் அந்த காற்றை விடும். அந்த காற்று என்ன காத்து? இது அசுத்தமான காத்து. நம்ம விடுற காத்து அசுத்தமானது. அவர் கொடுக்குற காத்து தூய்மையானது.
அந்த அசுத்தமான காத்தை, நம்ம விடுற காத்தை நாமே சுவாசிக்க முடியாது. கொஞ்ச நேரம் சுவாசிச்சா நமக்கு மூச்சு திணறல் வந்துடும் இல்லைங்களா? அவ்வளவு அசுத்தத்தை கொடுக்குறோம் நாம. ஆனா இருந்தாலும் பகவான் என்ன பண்றார்? இந்த பிரகிருதியை தாங்குறார், இந்த ஐப்புலங்களையும் தாங்கி நிக்கிறார், தாங்கி நமக்கு அந்த நன்மையை கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு எப்படி இருக்கணும் பாருங்க நம்ம, இல்லைங்களா? ஆனா பகவான் சேவை நமக்கு தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதே பாருங்களேன், நாம சேவை பண்ணும்போது பாத்தீங்கன்னா பகவானை விட்டு ஓடியாந்துருவாரு, வைகுந்தத்துல இருக்க மாட்டார். இப்ப நம்ம வீட்டுல சமையல் பண்ணணும் பகவானுக்கு, ஐயோ நான் நெய்வேத்தியம் பண்ணணும், பகவானுக்கு அலங்காரம் பண்ணணும், நான் அது பண்ணணும் இது பண்ணணும், பக்தன் ஓடிக்கிட்டே இருப்பான். பகவான் சும்மா இருப்பாரா? அங்கிருந்து ஓடியாந்துருவார், நம்ம கூடயே சுத்தின்னு இருப்பார், நம்ம கூடவே சுத்தின்னு இருப்பார் அவர். அதுதான் பகவானுடைய மகிமை. அது நாம அதை ஃபாலோ பண்ணாதான் வரும் இல்லைங்களா? அது இந்த இடத்துல அர்ஜுனன் உணர்ந்துட்டான். ரெண்டுலயும் சொல்லிட்டான், ஒண்ணுலயும் சொல்லிட்டான், ரெண்டுலயும் சொல்லிட்டான், மூணுலயும் பாருங்க ரொம்ப அழகா அழகா வேண்டுகோள் வைக்கிறான் பகவான் கிட்ட. இந்த விராட் ரூபத்தை நான் பார்க்கணும். ஏன்னா இந்த விராட் ரூபத்தை யாருமே பார்க்க முடியாது, தேவாதி தேவர்களையும் பார்க்க முடியாது, எப்படிப்பட்ட தேவர்களும் பார்க்க முடியாது. போறான் விஸ்வாமுத்திரன், 2500 வருஷம் தவம் இருக்கிறார், தவம் இருந்து ஓடியாடுறாரு, அப்ப கூட பிரம்ம ரிஷியை பார்க்க முடியாது, அந்த பட்டம் கிடைக்க மாட்டேங்குது. கசிவ முனிவர் போறாரு, 10,000 வருஷம் போறார், தவம் இருக்க போறார், வரார், திரும்பி வீட்டுக்கு வந்தார், அதிதி ததிதியும் 2 மனைவி என்ன பண்றாங்க, தொலை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க, எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அப்பவும் அவங்களால பண்ண முடியல. 10,000 வருஷம் தவம் இருந்தா கூட இந்த விராட் ரூபத்தை பார்க்க முடியாது. ஆனா அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறான், வேண்டுகோள் வைக்கிறான். ஆனா பகவான் என்ன பண்ணுவார்? நமக்காக சேவை பண்றவர் இல்லையா, நமக்காகவே இருக்கிறவர் இல்லையா, அவருடைய கடமையை அவர் செய்வார். பக்தன் கேட்டான்னு அந்த கடமையை அவர் செய்வார். நாம தான் செய்ய மாட்டோம் இல்லைங்களா? நமக்குதான் ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு, இல்லைங்களா? பாப்போமா? 4வது 5வதுல பேசுவார், சொல்ல ஆரம்பிப்பார். 4ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மன்யசே யதி தச்சக்யம் மயா திருஷ்டும் யிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். 5. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சகஸ்ரஷக நானாபிதானி திவ்யானி நானாவ்ரணாக்ருதீனி ச. ஹரே கிருஷ்ணா. 4ல சொல்றாரு பாருங்க, அர்ஜுனன் திரும்ப கேட்கிறான், உனது அதாவது உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்றால் தாங்கள் நினைத்தால் அப்படின்றான். அதோட பாருங்க பகவானுகிட்ட எப்படி முதல்ல விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு கேட்கிறான். இந்த இடத்துல அந்த ரூபத்தை பார்க்கறதுக்குள்ள அனுகிரகம் உங்களுக்கு தான் எனக்கு கொடுக்குங்க பகவானின்னு கேட்கிறார். எம்பெருமானே எல்லா யோக சக்தியில் இறைவனேன்றான். எல்லா யோக சக்தியில நாம் என்ன சொல்லுவோம்? யோக சக்தின்னு நாம் என்ன சொல்லுவோம்? பகவானுடைய அந்தரங்க சக்தி. அதன் மூலிதான் பகவான் எல்லா அவதாரம் கொடுக்கிறார். அப்ப நாமெல்லாம் யாரு? பகவானுடைய அம்சம். இந்த உடல் என்ன? பகிரங்க சக்தி. நமக்குள்ள இருக்கிற ஆத்மா என்னது? யோக மாயா சக்தி. அதுதான் இங்க அர்ஜுனன் கோடிட்டு காட்டுறான். என்ன சொல்றான்? எல்லா யோக சக்திகளும் இறைவனே அப்படின்றான். அப்ப நமக்குள்ள இருக்கிற சக்தியை நாம் உணராம இருக்கிறோம். நமக்குள்ள இருக்க சக்தி என்னது? ஆத்மா, அந்த உயிர், அது பகவானுடையது இல்லைங்களா? இந்த உடலும் பகவானுடையது தான், உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடையது. அந்த எல்லாத்துக்கும் சக்தி யாரு? ஆதி அந்தம். அது அர்ஜுனன் அவன் உணர்ந்துட்டான், அவன் நல்லா உணர்ந்துட்டார் அர்ஜுனன். அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும்ன்றார் பகவான். நல்ல அழகா கொஸ்டினும் கேட்டார், அவர் பார்க்க வேண்டியதும் கேட்கிறார். அவரு ஆசைதான், அந்த ஆசை வேணும், எல்லாருக்கும் வேணும், அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கணும். அதுதான் பக்தி. பகவான் பக்தர்கள் ஆசைப்பட்டாங்கன்னா உடனே பகவான் நிறைவேற்றுவார், கண்டிப்பா நிறைவேற்றுவார், ஏதாவது ரூபத்தில் நிறைவேற்றுவார். நாம அதை கூட கேட்கக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. ஆனா அர்ஜுனன் பாருங்க அதை எப்படி கேட்கிறான் பாருங்க பகவான் கிட்ட, இல்லைங்களா? அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுறு கடல் கூறினார், தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது வைபவங்கள், அதாவது பல வகையான திவ்ய ரூபத்தின் எனது வைபவத்தை இப்பொழுது காண்பாயாக. பகவான் காட்ட ஆரம்பிக்கிறார்.
6, 9. ஏன்னா 6க்கு முடிஞ்ச உடனே 7, 8 இந்த அந்த பதங்கள் பாத்தீங்கன்னா இதுதான் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதுல ஒரு சின்ன சின்ன ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது, இருந்தாலும் அது ஒரு படிக்கணும். அது நாம 2வது லெவல்ல தான் படிக்க முடியும். அதுலயும் வர்ணிக்கிறான், அர்ஜுனன் நல்லா வர்ணிக்கிறான். 6வது ஸ்லோகம் 9வது ஸ்லோகம் மாதாஜி. Hare Krishna. Vashyadityan vasun rudran ashvino marudastada bahun yatrushta purvani pashya sargyani bharata. Sanjay uvacha evam buktva tado rajan mahayokeshvaro hariha darshayam asamartaya பரமம் ரூபம் ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதம் பாருங்க, 2 பதமும் பாருங்க, 6, 9. பரதன் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், சுத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பாருங்கள். பகவானுடைய விராட் ரூபத்தை விரிவாக்குறார். என்ன சொல்றார்? ஆதித்யர்கள் 12 பேர், நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, 12 பேர். வசுக்கள் 8 வசுக்கள், ருத்திரர்கள் 11 ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் 4 பேர். இவங்க எல்லாருமே பகவானுடைய விராட் ரூபத்துல அர்ஜுனன் பார்க்கலாம். அப்புறம் இதர தேவர்கள் வேற, கோடி முக்கால் தேவர்களும் காட்டுறாரு, பகவானுடைய விராட் ரூபத்துல காக்குறாரு. அப்ப அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா பாக்குறான். யாருமே பார்க்க முடியாத தேவர்களையும் பார்க்கிறான். 8 வசுக்கள் இல்லைங்களா, 8 வசுக்களை பார்க்கறான். ஒரு வசுக்கள் தான் இங்க வந்து உட்காந்துங்கிறார். 8 வசுக்கள்லயும் ஒரு வசுக்கள் எங்க இருக்கிறார்? யாருக்கா தெரியுமா? இந்த மகாபாரதத்துல இருக்கிறார். அவர் முக்கியமான கதாபாத்திரம். அவர் 8 வசுக்கள ஒரு வசுக்கள். யாருக்கா தெரியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. பீஸ்மர் பிரபு. பீஸ்மர் பிதாமா. ஹரிபோல் ஹரிபோல். பீஷ்மர். அது 8 வசுக்கள். அவரு ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்கள் விஷ்ணுவா இருக்கிறார். நம்ம விபூதி ஓத்தனை பார்த்தோம் இல்லைங்களா? 11 உத்திரர்கள். இதை பத்தி எல்லாம் பிரிவா நாம 2வது லெவல்ல வரும்போது படிக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த 8, 9, 7, 8 7, 8ல வந்து நிறைய ரூபத்தை பகவான் வந்து அவருடைய எல்லா தேவர்களையும் ஒரு பேரா சொல்லி வர்ணிக்கிறாரு அர்ஜுனன். ஆனா இங்க வந்து 9வது ஸ்லோகத்துல சஞ்சயனுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஒரு 3 ஸ்லோகம் அவர் பண்ண போறார், 3-4 ஸ்லோகத்தை பண்ண போறார். அவர் என்ன சொல்றாரு பார்ப்போம். மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான விளங்கும் முழுமுழு கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனன் காட்டினான். அவனாவது பரவாயில்ல, அர்ஜுனன் வேண்டுகோள் வச்சு பகவானுகிட்ட கேட்டு இருக்கான், நேரா கேட்டு இருக்கான். இவர் எங்கேயோ இடத்துல உட்காந்துக்கிட்டு பகவானுடைய முழுமுறு கடவுள்ன்றார் யாரு? சஞ்சயன். இது மாத்திரம் இல்லாம அர்ஜுனன் எப்படி பகவான் வர்ணிச்சானோ 3வது 4வது பாகத்துல யோகம், அதாவது எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் அப்படின்றார். இப்ப எல்லா யோக சக்தினா என்னது? நாம தானே. நாம சக்தி, மகா சக்தி, நாம மகா ஆத்மாக்கள். இது யார் சொல்றா? பகவானே சொல்றார். ஒரு அத்தியாயத்துல பகவான் நம்மளை சொல்லிட்டு இருக்கார். நாம மகாத்மாவா இருக்கிறோமா என்னவா இருக்கிறோன்றது நாம தான் முடிவு பண்றோம் இல்லைங்களா? அதான் பகவான் விட்டார். நீ ஆன்மீகத்திலேயா இரு, இதுலயா இரு. ஆன்மீகத்துல இருந்தா நீ என்கிட்ட வர போற, பௌதியத்துல இருந்தா இங்கதான் கிடக்க போற அப்படின்றார். அப்ப இங்க இருக்கிறோம்னா அப்ப என்ன? நாம நரம் தான். நாராயணனா ஆகணும்னா பகவானுடைய அனுகிரகம் இருந்தா நாம நாராயண ஆக முடியும், நாராயண அம்சமாக முடியும். அப்படி இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு பாருங்க. இன்னும் சொல்றார், நேற்று பார்த்தோம் இல்லையா, அறியப்படாதவர்கள் பகவான் கிருஷ்ணர், அறியப்படாதவருக்கும் அவர் ஆதாரமாக இருக்கிறார். பகவானை உணர முடியாத எல்லாருக்கும் அவருக்கும் ஆதாரமா இருக்கிறார் பகவான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 10, 11 என்ன சொல்றாரு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்ஷனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயுதம் திவ்ய மால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபனம்
சர்வார்சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 10-11 ஸ்லோகத்துல ரொம்ப அருமையா இருக்கும். என்ன சொல்றாரு பாருங்க. அந்த விஸ்வரூபத்தை அநேக கண்களும் அநேக வாய்களும் அநேக அற்புத தரிசனங்களும் அர்ஜுனன் கண்டான். அர்ஜுனன் பார்த்துனுக்கிறத யார் சொல்றா? சஞ்சயன் சொல்றார். ராஷ்டிரகிட்ட சொல்லிட்டு இருக்கார். இப்ப எல்லாம் சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருக்கார். 9, 10, 11 பற்பல தெய்வங்களும் ஆபரணங்களும் அலங்கரிக்கப்பட்ட இந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருப்பது தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவர் உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது அப்படின்றான். வாசனை திரவம் பூசப்பட்டதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும் இல்லைங்களா? அந்த ஸ்மெல்ல உணர்றான். ரொம்ப அழகா சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். அந்த ஸ்மெல்ல உணர்றான். அவன் உணர்ந்து அவை அனைத்துமே அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றும் எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றான். பகவானுடைய வாசனை உணர்ற அளவுக்கு டெக்னாலஜி அந்த காலத்துல இருந்திருக்கு. சும்மா போய் அர்ஜுனன் நிப்பான். அப்படி நின்றுட்டு ஒண்ணுமே இருக்காது கையில. 2 மந்திரம் சொல்லுவான், கையில பார்த்தா அவன் நிற்கும். பிரம்மாஸ்திரம் வந்து நிற்கும். அந்த சைட்ல வந்து இந்த சைட்ல பாத்தீங்கன்னா என்ன தேவை இந்த சைட்ல ஒரு மந்திரம் சொல்லுவான், அங்க நிற்கும். அந்த அளவுக்கு மெமரி பவர் இருக்கு. அந்த அளவுக்கு விஞ்ஞானம் அப்ப இருந்தது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 12, 13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திவி சூரிய சகஸ்ரஸ்ய பவேத்யுக பக்த்யுத்திதா யதி பாசத்ருஷி சா ஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ தத்ரைக ஸ்திதம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க 12, 13 பாருங்க. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷோட விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஒரு சூரியனை பார்க்கறதுக்கே நம்ம தள்ளாடி நடக்கிறோம். ஆனா இவன் என்னன்னா 1000 சூரியன் சமயத்தையும் உதயமானால் பரமபுருஷோட விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்றான். அச்சமயத்தில் இறைவனோட விஸ்வரூபத்தை பற்பல ஆயிரங்களில் பிரிந்திருந்த அகிலத்தில் பல்வேறு விஸ்வரங்களையும் ஒரே இடத்தில் அர்ஜுனால் காண முடிந்தது. எல்லா விதமான ஐஸ்வர்யம் பாத்தீங்கன்னா 1000 வாய்கள், 1000 கைகள், 1000 வயிறுகள், 1000 கால்கள், இப்படி பகவான் விரிஞ்சு கிடக்கிறார். அவன் பாக்குறான். இந்த படத்துல பாக்குறீங்களே, இந்த படம் பாருங்க. பகவான் எப்படி நிக்கிறாரு பாருங்க. ஒரு யானை வந்து நிக்குதுன்னா கீழே ஒரு எறும்பு என்ன பார்க்கும்? இப்படி பார்க்கும். எப்படி பார்க்கும்? எவ்வளவு முடி பார்க்கணும்? ஒரு மனுஷனை பார்க்கிறோம், ஒரு சாதாரண ஒரு ஆளை பார்க்கறோம்னா நேருக்கு நேரா பார்த்தாதான் அவருடைய உருவம் ஃபுல்லா தெரியும். ஆனா அவரு பெப்பரப்பான்னு எங்கேயோ நிக்கிறாரு. யானை வந்து அப்படி நிக்குதுன்னா நம்ம கீழே என்ன பார்ப்போம்? ஏன் தும்பிக்கைதான் தெரியும். அவருடைய தலைபாகம் தெரியுமா? நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா இங்க பகவான் அப்படி கிடையாது. அவ்வளோ தலைகளும் 1000 கைகள் 1000 கால்கள் அப்படி நின்று இருக்காரு. பாத்தீங்கன்னா அவனுக்கு மேகம் தெரியல, வானம் தெரியல, எந்த திசையும் தெரியல, நடு தெரியல, மத்திய தெரியல, நடுவு தெரியல, ஆரம்பம் தெரியல, முடிவும் தெரியல அர்ஜுனனுக்கு. அவ்வளோ விராட் ரூபத்தை பகவான் காட்ட ஆரம்பிச்சிட்டார். 14 பாருங்க எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததச விஸ்மயாவிஷ்டோ ஹ்ருஷ்டரோமா தனஞ்சயः பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவர் தான் ஒன்னும் வர்ணிச்சுக்கிறார். 9ல இருந்து 10, 11 பார்த்தோம். 12, 13. இப்ப பாத்தீங்கன்னா பின்னர் வியப்பாலும் குழப்பத்திலும் முழுகிய அர்ஜுனன் தனது உடலில் மயக்கூச்சு செறிய திறம் தாழ்ந்து வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுறு கடவுளை பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இது யார் சொல்றா? சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருக்கார். அவனுக்கு ஒண்ணும் புரியல. தலை முடியல நெட்டும் கிடக்குது. ஏன்னா அவனு வர்ணிக்கிறான்ல, பகவானை பார்த்துட்டு பயத்துல நடுங்கி போயிருக்கிறான். யூரினே போயிட்டான். பயம் நமக்கு அப்படிதானே. ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், நமக்கு என்ன ஆகும் பாருங்க, கை கால நடுங்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா யூரின் போக ஆரம்பிச்சிடும் பயத்தினால இல்லைங்களா? அப்படியே இப்படி நின்று கிடக்குது. முடியலாம் அவனுக்கு நெட்டும் கிடக்குது.
ஏன்னா அந்த ரூபத்துல அசுரர்களையும் பார்க்கறான், தேவர்களையும் பார்க்கறான், அரக்கர்களையும் பார்க்கறான், கொடூரமான செயலை எல்லாம் பார்க்கறான் பகவானுடைய விராட் ரூபத்துல. எல்லா விதமான இதையும் பார்த்துட்டு பயம் வந்துச்சு. ஆனா அவனால பேச முடியல. யார் மூலியமா சொல்ல வைக்கிறா இருப்பாரு, கதை வசனம் டைரக்ஷன் யார் எழுதுறா இருப்பாருங்க, வியாசர். இது ஒரு பக்கம் வியாசர் எழுதினாலும் வியாசர் எழுதல, விநாயக பெருமான் தான் எழுதுறார். வியாசர் சொல்ல விநாயகர் எழுதுறார். இந்த பகவத்கீதையை அர்ஜுனனும் பகவானும் என்ன பேசப்பட்டாங்களோ அதுவும் விநாயகர் சொல்றாரு, அடே வியாசா நீ சொல்லு, ஆனா நான் தான் எழுதுவேன், எனக்கு என்னுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரிதான் நான் எழுதுவேன், நீ சொல்றத சொல்லுன்ற. அப்போ உனக்கெல்லாம் கடவுளா இருக்கிற நான் சொல்றேன், நான் தான்டா எழுதுவேன்னு சொல்றாரு விநாயக பெருமான். அவர் சொல்றத சொல்றார் வியாசர், ஆனா எழுதுறது யாரு, இந்த பகவத்கீதையை விநாயக பெருமான் எழுதுறார். அப்ப அவர் எழுதுனது எப்படி இருக்கும், எப்படி கதைக்குள்ள கதை எப்படி கொண்டு வர பாருங்க. ஆனா இவனை வர்ணிக்கிறத யாரு வர்ணிக்கிறான், அர்ஜுன வர்ணிச்சுருக்கிறான், பகவான பயந்துகிட்டு வர்ணிச்சுட்டு இருக்கான். இது அவனால் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பண்றாரு பகவான், இது விநாயக பெருமான் ரொம்ப அழகா இதுல கொண்டு வரார், சஞ்சயனை பேச வைக்கிறார். இதுக்கு சூத்திரதாரி யாருன்னு பாத்தீங்கன்னா வியாசர் தான், நம்முடைய குரு. எல்லா தர்மத்துக்குமே குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாச பகவான் தான், இல்லைங்களா? எவ்வளவு அற்புதம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. 15-16. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा भूतविशेषसङ्कान् ब्रह्माणं गीशं कमलासनस्थं ऋषींश्च सर्वान् उरकांसदिश्यान् अनेक बाहूदरवग्रनेत्रं पश्यामि त्वं सर्वतो अनन्तरूपम् अनान्तं न मध्यं न पुनस्तवातिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இங்க அர்ஜுனன் திருப்பம் பேச ஆரம்பிச்சிட்டார். 9-14 வரைக்கும் யார் பேசியிருந்தா, சஞ்சயன் பேசியிருந்தார். இப்போ அர்ஜுனன் அந்த மயக்கத்திலிருந்து ஓரளவு தெரிஞ்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு பாப்போமா. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கூறிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மணலில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், ஐயன் சிவபெருமான், பல்வேறு ரிஷிகளும் மற்றும் திவ்யமான நாகத்தையும் நான் காண்கிறேன். இல்லைங்களா? ஐயன் நிற்கிறார். ஐயன் சாதாரணமா நின்னாவே போதும், பயங்கரமா நிற்பார். இவரு 4 முகன், அவர் எப்படி நிற்பாரு பாருங்க. 5 முகமானது 4 முகமாக இருந்து யாரு, நம்ம ஐயன் தான், இல்லைங்களா? அவரு ஒரு பக்கம் நிற்கிறார், இவரு ஒரு பக்கம் நிற்கிறார், இந்த பக்கம் அனுமான் நிற்கிறார், இந்த சைட்ல பாத்தீங்கன்னா கருட பகவான் நிற்கிறார். எல்லாமே அப்படி வரைஞ்சு கட்டி நிற்கிறாங்க. இதுக்கு எல்லாமே ஒருத்தர் இருக்கிறார், கார்த்திகேயன், அவர்தான் தளபதி, எல்லாத்துக்கும் தளபதி. இங்கதான் நிறைய தளபதி இருக்கிறாங்க. இங்கதான் இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட தளபதி இருக்காங்க. நமக்கு எல்லா தளபதி யாரு, முருகப்பெருமான், கார்த்திகேயன். அவரும் நிக்கிறார், அப்படியே சும்மா வேரோட நிக்கிறார், கம்பீரமா நிக்கிறார். அதெல்லாம் பாக்குறான் அர்ஜுனன். பார்க்கக்கூடிய செயல் அதெல்லாம் பார்க்க முடியுமா யாராவது? எந்த தேவராலையும் பார்க்க முடியாது, எந்த தெய்வத்தாலையும் ஐயன் சிவபெருமானோட பார்க்க முடியாது அவருடைய ரூபத்தை. ஆனா அர்ஜுனன் பார்க்கறான். ஏன்? பகவானுடைய பக்தன் அவன், பகவானுடைய நண்பன் அவன், இல்லைங்களா? நரநாராயணா இருந்தவங்க. அப்போ அவங்களால பார்க்க முடியும்னா நம்மளாலும் பார்க்க முடியும், இல்லைங்களா? 16ல சொல்றாரு பாருங்க, உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிர்களையும் வாய்களையும் கண்களையும் எவ்வாறு எங்கும் வரவிருப்பதை காண்கிறேன். உம்மில் அதாவது நான் ஆதியோ நடுவோ முடிவோ தெரியவில்லை, காணவில்லை என்றான். பகவானுடைய விராட் ரூபத்தை எங்க ஆரம்பிக்கிறது, எங்க முடிவு இருக்கு, எங்க சேர்ந்து தெரிய முடியும்? எப்படி தெரியும்? ஒரு யானையை வச்சு நிக்க வச்சா எங்க தெரியுமா? இங்க எது ஆரம்பம், முடிவு எப்படி தெரியும்? தலைக்கு மேலதான் தெரியும். தலையை பார்க்க முடியல, எப்படி தெரியும்? இல்லைங்களா? அவர் முட்டிக்காலே தெரியல அர்ஜுனனுக்கு. அவர் முட்டியே பகவானால அர்ஜுனால பார்க்க முடியல, பகவானுடைய முட்டிய. ஆனா பாக்குறாங்க கூட அந்த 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 பார்க்க வேண்டிய சக்தியை பகவான் கொடுத்திருக்கார் அர்ஜுனன்.
ரொம்ப சிறப்பா கொடுத்துக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17, 18, 20, 21 19 ஸ்லோகத்தை விட்டுடுங்க. மற்றது 4 ஸ்லோகத்தை படிக்க முடியுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கிரீடினம் கடினம் சக்ரிணம் ச तेजोराशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्तात् दीप्तानलार्गदितम् अभ्रमेयम् अनादिमध्यान्तम् अनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रम् पश्यामि त्वां तीर्थहुदाश वक्त्रं स्वतेजसा विश्वम् இதம் தபந்தம். 20 படிக்கட்டுமா குருஜி? 20, 21 19 விட்டுருங்க. 20 வேண்டாம், 21. இல்ல 20, 21 படிங்க. 19 விட்டுருங்க. ஆப்ரதிவ்யோர் இதம் அந்தரம் ஹி व्याप्तं त्वयैकेन दिष्टिच्छ सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपम् उग्रतदेवम् लोकत्रयं प्रव्यतितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्का विशन्ति केचिद्भीता प्राज्वलयो क्रीडन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्काः स्तुवन्ति त्वां सुदिभिः पुष्कलाभिः. हरे कृष्णा. படிச்சீங்க மாதாஜி. 17, 18, 20, 21 ரொம்ப என்ன சொல்றாரு பாருங்க. வர்ணிச்சுனே இருக்காரு பகவான் கிட்ட. யாரு? அர்ஜுனன். அதாவது அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது என்றார். இப்போ ஒரு ஆயுதம், என்ன ஆயுதம் பார்த்தீங்கன்னா ஒரு வஜ்ராயுதம். இது யாரோடது? இந்திரனது. இந்திரனோட வஜ்ராயுதம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். இது யாரால கொடுக்கப்பட்டது? ஐயனால கொடுக்கப்பட்டது வஜ்ராயுதம். எல்லாரும் அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது அதான் 2வது லெவலுக்கு வாங்க. இந்த வஜ்ராயுதம் எப்படி வந்தது? ஐராவதம் பெரிய யானை, ஒயிட் கலர்ல இருக்கும் இந்திரனோட யானை. அதையும் பாக்குறான் அர்ஜுனன். எல்லாரையும் பாக்குறான் அர்ஜுனன். எல்லா ஆயுதத்தையும் பாக்குறான் பகவான் கிட்ட. 1000 கைகள் 1000 ஆயுதங்கள் இருக்கு. அப்படி நிக்குது பகவான் கையில. அதையும் பார்க்கலாம். அறிய வேண்டியவனைகளை முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தரமாகிய முழுமுழு கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். அவன் சங்கல்பத்துக்கிட்டான் பகவான் கிட்ட. நல்ல அழகா சங்கல்பத்துக்கிட்டான். பகவானை இப்படிதான் வர்ணிக்கணும். பகவானுடைய விராட் ரூபம் நாம எதுக்கு பார்க்கிறோம்? ஜபம் பண்ணும் போது நினைக்கணும். இந்த கிளாஸ்ல எவ்வளவு அழகா அர்ஜுன வர்ணிச்சான். பகவான் எப்படி பதில் கொடுத்தாரு அந்த 3 ஸ்லோகத்துல. அப்புறம் திருப்பியும் அவன் எப்படி ஜபம் பண்றான். இதெல்லாம் கண்ணுக்குள்ள கொண்டு வரணும். நம்ம கொண்டு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் படிக்கும் போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைக்கணும்? பகவானோட விராட் ரூபத்துல அர்ஜுனன் என்னெல்லாம் பேசினான், என்னெல்லாம் பார்த்தான், என்னெல்லாம் வர்ணிச்சான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், நமக்கு ஆழ் மனசுல பகவான் வந்து நிற்பார். அழகா வந்து நிற்பார். அப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக் கண்ணுல இருந்து அப்படியே நீராவடியும். இதுதான் அனநிய பக்தி. அதை விட்டுட்டு டிவியை பார்த்துக்கிட்டு நடந்துகிட்டு அந்த சண்டை போடுறது, இதை படிக்குது அப்படிலாம் நாம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா பகவானுடைய விராட் ரூபத்தையும், பகவானுடைய விஸ்வரூபத்தையும், பகவானுடைய விக்கிரகத்தையும், பகவானுடைய வைபவத்தையும், பகவானுடைய புராணங்களையும், அவருடைய லீலையும் மனதால நினைச்சுக்கிட்டே பண்ணும் போதுதான் இந்த மனது நம்மளை கண்ட்ரோல் ஆகும். பக்தி பரவசம் அடைய முடியும். அப்பதான் நம்ம எல்லாம் காதுக்குள்ள போய் புத்தியில நிலையா நிற்கும். இல்லைன்னா பக்தி மார்க்கமே இருக்காது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 20 சொல்றாரு பாருங்க. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானும் பூமி மற்றும் இரண்டிற்கும் ஈரப்பட்ட இடம் எல்லா திசைகளும் வியாபித்துள்ளீர். இப்ப மகா ஆத்மாவே என்றார் அர்ஜுனன். இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகிலும் குழம்பி உள்ளது. ஏன் குழம்பாது? குழம்பதான் செய்யும். விஸ்வாமித்திரர் போறார், 2500 வருஷம் தவம் இருக்க போறார். ஆனா அவரோட
சப்த ரிஷி ஆக முடியுதா? பிரம்ம ரிஷி ஆக முடியுதா? திரும்பவும் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருப்பி கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பெண்ணை பெற்றுட்டு திருப்பி 22 வருஷம் போய் தவம் இருக்கு. அதுக்கப்புறமா தான் அவரு பிரம்மன் என்ற ரிஷி ஆனார். பிரம்ம ரிஷி பட்டமே கிடைச்சது அவருக்கு, இல்லைங்களா? அது மாதிரி ஏகப்பட்ட ஞானிகள் அப்படி இருந்து கூட பகவானை தரிசிக்க முடிஞ்சுதா? இந்த விராட் ரூபத்தையும் பகவான் தரிசிக்க முடிஞ்சதா? முடியாது. இதே பகவானே சொல்றார், இந்த அத்தியாயத்திலே சொல்றார், இல்லைங்களா? இன்னும் சொல்றார் பாருங்க, தேவர்களும் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டு உள்ளன. அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி காட்டு என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பாக்குறாங்க. ஏன்னா யாருமே கண்டிராத உருவம் இல்லையா? என்னடா இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது உருவம், இது மாதிரி பார்த்ததே கிடையாது. அப்படி இங்க அங்க அசுரர்கள்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க. தேவர்கள் ஒரு பக்கம் ஓடுறாங்க, அசுரர்கள் ஒரு பக்கம் ஓடுறாங்க. ஏன் பிரம்மாவே நடுங்கி போய் நிற்கிறார். எல்லா தெய்வங்களும் நடுங்கி போய் நிக்குது இந்த விராட் ரூபத்தை பார்த்து. எப்படி பகவான் வந்து சிம்ம அவதாரம் எடுத்தார் இல்லையா? நரசிம்ம அவதாரம். நரசிம்ம, நரசிம்ம, சிம்மன சிங்கம், நரன மனிதன். மனித உடல்ல பகவான் காட்சி கொடுக்கிறார், சிங்க வடிவத்துல காட்சி கொடுக்கிறார். நரசிம்ம அவதாரம் எடுக்கிறார் பகவான். அந்த அவதாரத்தை பார்த்த உடனே பயம் வந்துருச்சு. அப்புறம் அவரு என்ன பண்றாரு? சர்வேஸ்வர அவதாரம் எடுக்கிறார் பகவான். ஐயன் எடுக்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. அது ஒரு பெரிய லீலை, அது ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. லெவல் 2ல வாங்க, அதை பத்தி படிப்போம். 23, 24. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரூபம் மகத்தே பகுவக்த்ர நேத்ரம் மகாபாஹோ பகுபாஹுர்பாதம் பகுதரம் திருஷ்ட்வா கராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதீர்தாஸ்ததாஹம். 24. நவ ஸ்பிருஷம் தீப்தம் அநேக வர்ணம் व्याप्ताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यतिदान्तरात्मा धृतिं न विन्दामि शमं च विष्णो. हरे कृष्णा. அழகா பண்ணீங்க மாதாஜி. வலிமையான புயங்கள் உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உள்பட உலகில் அனைவருமே குழம்பி உள்ளனர். அவர்களைப் போல நானும் குழம்பி உள்ளேன் தான். ஆனா அவங்க எல்லாம் ரூபத்துக்குள்ள உட்காந்துட்டு அங்க இங்க ஓடுறாங்க. இன்னும் சொல்ற பாருங்களேன். அதாவது எல்லாருக்கும் ஒரு வயது தான் இருக்கும், இல்லைங்களா? கண்கள் வந்து 2 கண்கள் இருக்கும். ஆனா இவன் சொல்றது பாருங்க, எல்லை இல்லாம சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா பற்பல முகங்கள், பற்பல கண்கள், பற்பல கைகள், பற்பல வயிறுகள். அப்போ ஒரு வயசுலயும் ஒரு நம்ம கற்பனை பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்கும் பாருங்க. எல்லா தேவர்களையும் பார்க்கறான், எல்லா அசுரர்களையும் பார்க்கறான், எல்லா விதமான உருவத்தையும் பார்க்கறான், எல்லா விதமான 84 லட்சம் ஜீவராசியும் பார்க்கறான். இப்ப நம்ம ஒரு கண்ணாடிக்கிட்ட நின்றுகிட்டு பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருந்தா நம்ம என்ன பார்ப்போம்? ஒரு கண்ணாடிக்கு நில கண்ணாடி இருக்கு, பின்னாடி ஒரு நில கண்ணாடி இருக்கு. நம்ம கண்ணாடி முகத்தை பார்த்தோம்னா பின்னாடி பாருங்க, கண்ணாடிக்குள்ள நம்ம பார்ப்போம், இல்லைங்களா? அது போல தன்னுடைய உருவத்தையும் பார்க்கறான் பகவானுடைய இதுல, விராட் ரூபத்துல. அதையும் பகவான் அர்ஜுன வர்ணிக்கிறான். இங்க 24ல பாரு, எங்கும் நிறைந்துள்ள விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடைய உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலை தக்க வைக்க இனிமேல் என்னால் இயலாது. அர்ஜுனன் என்ன பண்றான்? அப்படியே முடியல அவனால அந்த விராட் ரூபத்தை பார்த்து. இப்ப பகவான் விளக்கம் கொடுக்கணும் இல்லையா, இல்லைங்களா? பார்ப்போம். இதுல வர்ணிச்சிட்ட பிறகு என்ன கொடுக்குறான்னு பார்க்கலாம். 26, 27, 28 மாத்தாச்சு. படிக்க டைம் தான், நான் படிக்கட்டுமா? படிக்கிறேன். அமே சத்வாம் திருஷ்டாட்சஸ்ய புத்ராக சர்வே சகைவாவணி பாலசங்கைஹ பீஷ்மோ द्रोण सुतपुत्रस्तदासौ सहास्मतीयैर् अभियोधमुग्धैः वक्त्राणि ते त्वरा रमाणा विशन्ति दंष्ट्वा करालानि भयानकानि केचिद्विलग्ना दशनान्तरेषु सन्तृष्यन्ते चूर्णिदैर् उत्तमाङ्गैः. हरे कृष्णा. 28 யதா நாதினம்
மாதாஜி 28 மாதாஜி. यथा नदीनां बहवों पुवेकाः समुद्रम् एवापि मुहाद्रवन्ति तदा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यपि विश्वलन्ति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. படிச்சுங்க. 26 27 பாருங்க. அதாவது இப்போ வந்து பாக்குறான் அர்ஜுனன் எதிர்காலத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் இறந்த காலத்தை பார்த்தான், நிகழ்காலத்தை பார்த்தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்தை பார்க்கறான் பகவானுடைய விராட் ரூபத்துல. ஏன்னா இப்பதான் வந்து குருஷேத்திரத்துல வந்து பகவான் உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. ஆனா பகவான் வாய்க்குள்ள யார் யாரெல்லாம் போறாங்கன்றது அர்ஜுன வர்ணிக்கிறான் பாருங்க. எனது கூட்டத்தில், அதாவது தனது கூட்டத்தை சார்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனுக்கு எல்லா புத்திரர்களும், திருதராஷ்டிரோட எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்கள், பாண்டுவோட முக்கிய வீரர்களும் உம்முடைய வாயுக்குள் விரைந்து நுழைகின்றன. அவர்களது சிலர் உமது பற்களில் நெசக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். நெசக்கப்படுவதை அப்போ அது என்ன பாருங்க, எல்லாரும் உள்ள போறாங்க பகவான் வாய்க்குள்ளார. நதிகளை போல பல்வேறு அலைகளாக நோக்கி செல்வதை போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றன. அப்போ எதிர்காலத்துல நடக்க வேண்டியது பகவான் இந்த விராட் ரூபத்துல அர்ஜுனுக்கு காமிச்சிட்டார். ஆனா இந்த சூத்திரதாரின்னு சொல்றதோட இவ்வளவு ஸ்லோகத்தை கேட்டு இருக்கான். 10வது அத்தியாயத்துல இருந்து கேட்டு இருக்கான். 11 அத்தியாயத்துல 28வது பதம் வரைக்கும் வந்து இருக்கிறான். இப்போ எல்லாத்தையும் கேட்டுட்டான், எல்லாம் செஞ்சுட்டான். பகவானே வந்து நம்ம உபதேசம் பண்றார். இனி கிருஷ்ணா விட்டு கிருஷ்ணா, நான் போர் பண்ற ரெடி ஆயிட்டேன் கிருஷ்ணான்னு சொல்லவே இல்லை. அவனுக்கு தேவை 18வது அத்தியாயத்துல 73வது ஸ்லோகம் தான் அவன் சொல்றான். அது வரைக்கும் பகவான் கிட்ட நிறைய ஞானத்தை வாங்கிட்டு இருக்கான். அப்ப இந்த அத்தியாயத்திலேயே அவன் சங்கல்பம் எடுத்துக்கிறான் பகவான் கிட்ட. ஒரு அத்தியாயமும் சங்கல்பம் எடுத்துக்கிறான் அர்ஜுனன். ஆனா நமக்கு நாளைக்கு சங்கல்பம் எடுக்க போறோம். ரொம்ப அற்புதமான சங்கம் எடுப்போம். இதுல பாத்தீங்கன்னா 12வது அத்தியாயத்துல 8வது பதத்துல இருந்து 12வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் வந்து அனநிய பக்தியை கொடுக்க போறார், சாதனா பக்தியை கொடுக்க போறார், நிஷ்காம கர்ம யோகத்தை கொடுக்க போறார், சகாம கர்ம யோகத்தை கொடுக்க போறார், தியான யோகத்தை கொடுக்க போறார், ஞான யோகத்தை கொடுக்க போறார், தியாக யோகத்தை கொடுக்க போறார். அந்த 12 பதம் வரைக்கும், 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும் கொடுத்துட்டு நாம ஒரு சங்கல்பம் எடுக்கணும் பகவானுக்கு. அது நாளைக்கு எடுப்போம். எல்லாரும் கிளாஸ் வந்துருங்க. இன்னைக்கு யார் யாரு வரீங்களோ நாளைக்கு எடுங்க. ஏதோ நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம நடக்க போகுது நாளைக்கு. ஏன்னா பக்தியில கடைசி அத்தியாயம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இடத்துல பகவான் வந்து பேச போறார். ஒரு 3 ஸ்லோகம் மட்டும் பேச போறார். ஏன்னா இது வரைக்கும் பகவான் அர்ஜுன வர்ணிச்சிடலாம். அவனை தேத்தணும் இல்லையா? பயந்துட்டு இருக்கான், உச்சாலாம் போயிட்டான். அதனால பயந்துட்டு இருக்கான். அவனுக்கு தேத்தணும். இங்க ரொம்ப அழகா தேத்த போறாரு. பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण. 32 श्री भगवान् उवाच कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृद्धो लोकान् समाहर्तुम् इह प्रवृद्ध ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे योऽवस्थिता प्रत्यग्निकेषु योताः. 32. இது என்ன சொல்றாரு பாருங்கன்னா, புருஷோத்தரமான முழுமுற்களை கூறினார். காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றி மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்து உள்ளேன்றார். வந்துட்டு கடைசியா வந்து அர்ஜுன தேத்தணும் இல்லையா? உங்களை தவிர, அதாவது பாண்டவர்கள் தவிர இரு தரப்பினும் உள்ள எல்லா ஜீவர்களையும் அழிக்கப்படுவார். அப்போ அவனுக்கு பயம் இருந்தது இல்லையா? அந்த பயத்தை போக்கணுமே. ஏன்னா இவனும் தப்பு பண்ணியிருக்கிறான். யார? அர்ஜுனன். அந்த பயம் இருக்கு. ஏன்னா தர்மத்தை காப்பவன் இல்லையா பகவான். அவனை தேத்துறார். டேய், நீ எல்லாம் வந்து வர பிரசாதம்டா, இருந்தாலும் நான் கொல்ல மாட்டேன், நீ தைரியமா இரு, நீ தைரியமா இருந்து போர் பண்ணுன்றார். ஆனா இந்த கல்லூரி மங்க 18 அத்தியாயம் வரைக்கும் கம்முன்னு பார்த்துட்டு இருக்கான். 63ல பகவான் சொல்றார், டேய் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்டா அர்ஜுனா, உனக்கு ஞானத்தை கொடுத்துட்டேன், கர்மயோகத்தை கொடுத்துட்டேன், பக்தி யோகத்தை கொடுத்துட்டேன், ராஜயோகத்தை கொடுத்துட்டேன், 6 தத்துவத்தை கொடுத்துட்டேன், 18 புராணங்களை விளக்கம் கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்துட்டேன்டா அர்ஜுனா, நீ தாண்டா முடிவெடுக்கணும்ட்டார். நீ தான் முடிவெடுக்கணும். என்னால ஞானம் தான் கொடுக்க முடியும், வேதம் தான் கொடுக்க முடியும், எல்லா விதமான இதுவும் கொடுத்துட்டேன், நீ தான் முடிவு பண்ணணும், அது உன்னுடைய முடிவு சார்ந்துதான் இருக்குன்ட்டார். அப்படியும் பாருங்க, நான் எழுந்து போர் பண்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்ல மாட்டேன்றான். 63ல சொல்ல பேரு 64 சத்தியம் பண்றாரு பகவான், பயப்படாதன்றாரு. நான் பாத்துக்கிறேன்டா, உன் பாவெல்லாம் நான் எடுத்துக்கிறேன்டா,
நீ எதுக்குமே பயப்படாதான்னு 64லயும் சொல்றாரு, 65லயும் சொல்றாரு. கல்லூரி மங்க அப்பவும் கம்முன்னு தாங்கிறான். அப்ப இந்த கீதைய உபதேசம் எல்லாம் பண்றாரு பகவான். கீதையை யாரெல்லாம் உபதேசம் பண்றாங்களோ அவன்லாம் என்ன மகாத்மான்றார். 66, 67 எப்போ சொல்றான் தெரியுமா? 73ல சொல்றான். எத்தனாவது ஸ்லோகத்துல? 695வது ஸ்லோகத்துல சொல்றான். இன்னொரு 5 ஸ்லோகம் தான் இருக்கு இந்த கீதையை முடிக்கிறதுக்கு. 695வது ஸ்லோகத்துல, கிருஷ்ணா நான் எழுந்து போர் பண்றேன் கிருஷ்ணா, நான் ரெடி ஆயிட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றான். 73ல சொல்றான். எதுக்காக? நமக்காக தான், இல்லைங்களா? அவனை இங்க தேத்தி விட்டாரு பகவான். எல்லாரையும் கொண்டுடுவான்டா, ஆனா உன்னை மட்டும் கொல்ல மாட்டேன்டா, உங்க 5 பேரையும் கொல்ல மாட்டேன்டா. அவனை மாத்திரம் கிடையாது, அதர்மவாதிகள் எல்லாமே வதப்படுவாங்க, தர்மவான் எல்லாமும் திருப்பவும் நல்லபடியா ஆட்சி கொடுப்பாங்க. 33ல சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் த்வம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரூன் புங்க்ஷ்வ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நிகதா பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாசிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே எழுந்து போரிட தயாராகு இங்க சொல்றாரு. இங்க எத்தனை ட்ரிப் தருமா? இது 6வது ட்ரிப் சொல்றாரு இந்த கீதையில. இப்பவும் சொல்லிதான் இருக்கிறார். ஆனா கல்லூரி மங்க எழுந்து போற மாட்டான். என்ன சொல்றான்னு பார்ப்போம். பகவான் என்ன சொல்றாரு பார்ப்போம். தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழும் வளமாக அரசினைக்காக அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவருமே ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே போரில் கருவியாக மட்டுமே செயல்படுவாயாகன்ற பார்த்துட்டான். விராட் ரூபத்துல பகவான் விராட் ரூபத்துல பார்த்துட்டான். எதிர்காலத்தையும் பார்த்துட்டான். எல்லாம் நசுக்கப்படுறாங்க, எல்லாருமே இறக்குறாங்கன்றதையும் பார்த்துட்டான். அப்புறம் எதுக்கு இவன் செயல்பட வேண்டானே? ஆனாலும் தெரியும் அவ்வளவு ஒரு கர்ம யோகி தான் அர்ஜுனனும், இல்லைங்களா? எதுக்காக வெயிட் பண்றான்? இன்னும் பகவான்கிட்ட ஞானம் வேணும். அப்ப நாமெல்லாம் பாருங்க, அந்த 18 அத்தியாயம் முடிக்கும் ஒரு நாள் கூட கிளாஸ்ல நாம மட்டம் போடாம பார்க்கணும், ஒரு நாள் கூட விடாம பார்க்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 34ல திரும்பவும் பகவான் விசாரிக்கிறார். சொல்லு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. துரோணம் ச பீஷ்மம் ச ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா ஹதாம்ஸ்துவம் ஜஹீமா வ்யதிஷ்டா யுத்யஸ்ய ஜேதாசி ரணே சபத்னான். சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலி வேபமான கிரீதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் ஜகத்கதம் பீட பீட பிரணம்ய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 34ல பகவான் என்ன சொல்றாரு? இதெல்லாம் பகவான் 32, 33, 34 இந்த 3 பதத்திலையும் தான் பகவான் பேசுறாரு. அது ஏன்னா அவனுக்கு அர்ஜுனுக்கு அவன் பயத்துல இருக்கிறான் இல்லையா, அவனை தேத்தணும். என்ன சொல்றாரு பாருங்க. துரோணர், பீஷ்மர், ஜெயதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அடிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமன போரிடுவாயாக. உமது எதிரிகளை நீ போரில் விழித்திடுவாய் என்றார். எல்லாமே இறந்துட்டாங்க ஆல்ரெடி, என்னால எரிக்கப்பட்டு விட்டாங்க எல்லாருமே. எதிர்காலத்தை பார்த்துட்டு இனியாவது எழுந்து போர் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட பகவான் சொல்றாரு. இதை சஞ்சயன் பார்த்துனுக்குறான். பார்த்துட்டு திருதராஷ்டிர சொல்றான். அப்ப அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. யாருக்கு? திருதராஷ்டிரனுக்கு. சஞ்சயன் பார்த்து சொல்லும் போது, அடடா வந்திருக்குது நாராயணாச்சடா, நம்ம பிள்ளை கதி என்ன ஆகுமோ தெரியலையே. ஆல்ரெடி விராட் ரூபத்துல சஞ்சயன் பார்த்துட்டான். என்னுடைய 100 புதவுடைய உள்ள போறதையும் பார்த்துட்டான். பீஷ்மரையும் உள்ள போத பார்த்துட்டு சொல்லிட்டானே, அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க திருதராஷ்டிரனுக்கு. ஏன்னா அவனும் ஒரு கர்ம யோகி தான். ஆனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, மாயத்தால பற்றோட இருந்தனால இது எல்லாமே மறந்து போச்சு. அவனுக்கு பிள்ளைகள் மேல அதிகமான பாசம், அதிகமான பந்தம், அதே இல்லாம ராஜ்யத்தின் மேல ஒரு வெறி. அப்ப அவன் உண்மையான அந்த தன்மை மறந்துட்டான். யாரு? இது திருதராஷ்டிரர். இப்ப சஞ்சயன் சொல்றான் பாருங்க, என்ன சொல்றான் பாருங்க. திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினார், மன்னா முழுமுறு கடவுளின் இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கை கூப்பி கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தாழ்ந்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின் வருமாறு கூறத் தொடங்கினான். இவனும் சொல்றான் பாருங்க, முழுமுறு கடவுள்ன்றார் பகவானை. ஏற்கனவே சொல்லிட்டார் அவர். யாரு? சஞ்சயன் வர்ணிச்சார். அங்க ஒரு 6 ஸ்லோகத்தை பார்த்தோம். இங்க கொஞ்சம் சொல்லுவார். 35வது பாத்துல சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன பாத்தீங்கன்னா 36, 37, 38 3 ஸ்லோகத்திலையும் இதே சஞ்சயன் தான் வர்ணிக்கிறார்.
என்னன்னு பாப்போமா? இல்ல தவறா சொல்லிட்டேன், அர்ஜுன் தான் வர்ணிக்கிறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत् बृहुर्षत् यनुरज्यते च रक्षांसि बीजानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्काः। 37 कस्माच्छदेन न मेरन्महात्मन् करीयेसे ब्रह्मणोऽप्यातिहर्त्रे अनन्तदेवेश जगन्निवास त्वाम् अक्षरं सत्तसत्तत्परं यत्। 38 படிக்கவா குருஜி? 37 முடிச்சிருக்கோம். त्वम् आदिदेव पुरुष प्राणस् त्वम् अस्य विश्वस्य परं निदानं वेदासि वेद्यं च परं सदाम त्वया तदं विश्वम् अनन्तरूप। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்கள் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றன. சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்ற இவ் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஏன்னா அசுரர்கள்லாம் இங்கே அங்கேயும் ஓடுறாங்க. சித்தர்கள் ஆல்ரெடி பார்த்துட்டான் அர்ஜுனன். முனிவர்கள் எல்லாம் பயந்து போய் நிக்கிறாங்க இல்லைங்களா? புலன்கள் அதிபதியேன்றான். எந்த புலன்கள்? நம்முடைய புலன்கள். 84 லட்சம் உயிர்வாழியோட புலன்களுக்கு அதிபதி யாரு? பகவான் தான். அப்போ உனது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறதுன்றான். பகவானுடைய நாமத்தை திருநாமத்தை உச்சரிக்கும் போது பாத்தீங்கன்னா உலகம் எல்லாம் ஆனந்தம் அடைகிறதுன்றான். அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். பகவான் மேல அனநிய பக்தி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பற்று வந்து இல்லைங்களா? நம்ம பிள்ளைகளை நாம என்ன பண்றோம்? ஆசையா அரவணைக்கிறோம், அணை வச்சு முத்தமிடுறோம். அப்ப அந்த குழந்தை எப்படி இருக்கும்? உச்சி வந்த பிறகு எவ்வளவு பற்றா இருக்கு பாத்தீங்களா? குழந்தைகள் அப்பா மேல அவ்வளவு பாசம் இருக்கும், பிள்ளைங்க மேல அப்பாவுக்கு பாசமா இருக்கும் இல்லைங்களா? அதே போலதானே பகவான் இல்லைங்களா? ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. பகவான் தான் சொல்றாரு, ஒரு லிமிட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. லிமிட்டுக்கு மேல நினைச்சிங்களா நம்ம பந்த போடுவோம். அப்ப நமக்கு திருராசிரமா தான் ஆயிடுவோம். சரி, மகாத்மாவை பிரம்மாவிட சிறந்தவரி, நீங்கள் ஆதி படைப்பாளர், நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்கள் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே தாங்கள், அழிவற்றவர், எல்லா காரணம் இந்த ஜடத்தோட்டத்திற்கு அப்பாற்பட்டவர். இந்த ஜடத்தோட்டம், இந்த நரன், இந்த மனித நரன், மனிதனா இருக்கிற நரன்கள் வந்த பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே அப்பாற்பட்டவர். ஆனா இதோட எல்லாத்தையும் தாங்குற யாரு? பகவான் தான். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா, போன கிளாஸ் 7 மணி கிளாஸ் நாம தான் எடுத்துட்டு வந்தோம். இந்த காற்று நம்ம மூக்கு வழியா சுவாசிக்கிறோம், வாய் வழியா சுவாசிக்கிறோம். காற்று மூக்கு வழியா சுவாசிக்கிற காற்றை நம்ம திருப்பி இன்னொரு மூக்கு வழியா வெளியே விடுறோம். இந்த ஒரு ஹோல் வழியா வெளியே வருது காத்து. அந்த காத்து என்ன காத்து? அசுத்தம். ஆனா உள்ள போற காத்து நல்ல காத்து. அது யார கிடைக்குது? பகவானுடைய அவருடைய ஐஸ்வர்யத்தினால நம்ம கிடைக்குது. இந்த விடுற காத்த நம்ம இழுத்து விடுற காத்த நாம சுவாசிச்சா என்ன வந்து தெரியுங்களா? நாமளே நோய் வர ஆரம்பிச்சோம். நம்ம விடுற காத்தை நாம சுவாசிக்க முடியாது. அப்ப அந்த அசுத்த பகவான் நம்ம கொடுக்குற அசுத்த பகவான் சுத்தப்படுத்தி நமக்கு கொடுக்குறார். இயற்கை மூலியமா நமக்கு கொடுக்குற இந்த பிரகிருதி. நாம நினைக்கிறோம் நாம தான் எல்லாம் செய்யறோம், நாம தான் படைக்கிறோம், நாம தான் உருவாக்குறோம், நாம தான் செய்யறோம், அப்படி இப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். இந்த காத்த கூட சுவாசிக்கிறது நாம கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் நாளைக்கு படிக்க போறோம். நாளைக்கு படிக்க போறோம் 11ஆம் அத்தியாயத்துல. அன்னமையா கோசா, பிராணமையா கோசா, விஞ்ஞானமையா கோசா, ஞானமையா கோசா, ஆனந்தமையா கோசா, அதை படிப்போம். ரொம்ப அற்புதமா இருக்கும். மூச்சு விடுறதும் நாம கிடையாது, அதுவும் நாம கிடையாது இல்லைங்களா? அப்போ ஆதி படைப்பாளர். எனவே அவர் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? நம்ம எங்க செய்யறோமா பாருங்க. பகவான் தானே நமக்குள்ளதானே இருக்கிறாரு, எல்லாம் பார்த்துப்பார். நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம சம்பாதிப்போம் அப்படின்னு ஓடிட்டே இருப்போம். பகவான் தானே அலட்சியம் பண்ண நம்ம முதுகு மேல நிறைய பாரம் ஏறிக்கிட்டே போகும், பாவங்கள் ஏறிக்கிட்டே போகும். செஞ்ச பாவம், செய்யாத பாவம், எல்லா பாவம் ஏறிக்கிட்டே போகும் முதுகுல. பகவானை நினைக்கிறோம், அந்த பாவத்தை குறைச்சிக்கிட்டே வரணும் இல்லைங்களா? நீரே ஆதிதேவர், புருஷர், மிக பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டது உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றமே முழுதும் தாங்கள் பரவி உள்ளீர்கள்.
எல்லாத்தையும் வர்ணிச்சுதான். பகவான் 3 ஸ்லோகம் தான் பேசினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனை சாந்தப்படுத்தி பேச விட்டாரு. திருப்பி ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பகவானை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான். 41, 42, 43 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 41, 42 ரெண்டு பாட்ட படிங்க. ஹரே கிருஷ்ணா. சகேதி மத்வா பிரசபம் யத்துக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வாபி யத் சாவஹாசார்த்தம் அசத்கிருதோசி விகார சஸ்யாசன போஜனேஷு ஏகோதவாப்யச்சுத தத் சமக்ஷம் தத் சாமாயே சாமயே துவாம் அகம் அப்ரமேயம். ஹரே கிருஷ்ணா. இந்த 2 ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா பகவான் கிட்ட அர்ஜுனன் மன்னிப்பு கேட்கிறான். ஏன்னா பகவானுடைய நட்பு உனக்கு எப்படி கிடைச்சது பாருங்க. இல்ல, குந்தி மகாராணியோட உறவினர் தான் பகவான் இல்லைங்களா? அது நம்ம புரியும். அதனால உறவு இருந்தது. அதுக்கப்புறம் நண்பனாகினாங்க, அப்புறம் குருவானாங்க. இப்போ முழு கடவுளாக பகவானை வழிபட ஆரம்பிச்சிட்டான். அப்போ பகவானை வழிபடும் பொழுது அப்போ நண்பராக இருக்கும் போது இல்லைங்களா, உறவினரா இருக்கும் போது நம்ம வீட்டுல நம்ம நண்பர் வந்திருக்கார், இல்ல நம்ம உறவினர் வந்திருக்கார், ஒரு தாய் மாமன் பையன் இருக்கிறான், அத்தை பையன் இருக்கான், மாமா பையன் இருக்கான், வந்தா என்ன பண்ணுவோம்? வாடா உட்கார்றா ஏதோ அப்படின்னு சொல்லி கட்டி பிடிப்போம், கில்லுவோம், ஏதோ ஒன்று செய்வோம் இல்லைங்களா? அட்டகாசம் எல்லாம் பண்ணுவோம். அதே தானே அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பகவான் உணர்ந்த பிறகு மன்னிக்க ஆரம்பிச்சான். இப்ப நாமளும் அப்படித்தானே. நம்ம பௌதிகத்துல எவ்வளவு வேலை பண்ணியிருப்போம், பகவானை திட்டி இருப்போம், அறியாம திட்டோம், தப்பு கிடையாது. ஏன்னா பகவான் நமக்கு ஒரு தாய் தந்தையை தானே அவரு இல்லைங்களா? நம்ம நிறைய திட்டி இருப்போம் பகவானை. ஆனா நாளைக்கு அந்த அத்தியாயம் மூலியமா நாம கண்டிப்பா பகவானுகிட்ட மன்னிப்பு கேட்டு சங்கல்பம் எடுக்கணும். நாளைக்கு இன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே நாளைக்கு வாங்க இல்லைங்களா? அர்ஜுனன் எப்படி இந்த அத்தியாயத்துல கேட்கலாம், இந்த ஸ்லோகத்துல கேட்கலாம், அது மாதிரி நம்ம கேட்கணும். ஓகேங்களா? உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையோடு அழைத்துள்ளேன். நான் செய்வது அனைத்தையுமே தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையிடும் பொழுதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்திருந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்கள் தனியாகவோ சில சமயங்களின் நண்பர்கள் மத்தியிலும் அவமரியாதை செய்து உள்ளேன். அறியாதவரே, இத்தகைய குற்றங்களுக்கு தயவு செய்து என்னை மன்னிப்பாயாக. அர்ஜுனன் கேட்கிறானோ அது போல நாம கேட்கணும் பகவான் கிட்ட. சரிங்களா? இந்த பகவத்கீதையை படிக்கிறோம் இல்லையா, படிச்சுட்டு உணர்றோம் இல்லையா, நம்ம செயல் மூலியமா நம்ம யாருன்றத பகவானுக்கு உணர்த்தணும். அது எப்படி? ஹரிபக்தியோட இல்லைங்களா? 45வது பாடம் பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். ஹரே கிருஷ்ணா. அத்ருஷ்ட பூர்வம் கிருஷிதோ அஸ்மி திருஷ்ட்வா பயேன ச பிரவியதிதம் மனோ மே தத்யேவ மே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. ஹரே கிருஷ்ணா. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் மீது கருணை காட்டி மீண்டும் தங்கள் தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவாயாக என்றார். பகவானுடைய தெய்வீகமான ரூபம் என்ன? 2K ஸ்வரூபத்திலையும் 4K ஸ்வரூபத்திலையும் கேட்கறதுக்கு அர்ஜுனன் ரெடி ஆயிட்டான். இப்ப நாம ரெடி ஆகணும்ல. 46, 47 விட்டுருங்க, 48, 49 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரீடினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமி த்வாம் திருஷ்டும் அகம் ததைவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகஸ்ரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே ந வேத யஜ்ஞாத்யைனைர்த தானை சசக்ரியாபிர் தத கோபிருக்ரைஹி ஏவம் ரூப சக்ய அகம் ருகோகே திருஷ்டும் தத்தன்யேன குரு பிரவீர மாதே வ்யதா வாச விமூட பாவோ திருஷ்ட்வா ரூபம் கோரம் ஈத்ருங் மமேதம் வியபேத பீப்ரீத மனா புனஸ்த்வம் தத்யேவ மே ரூபம் இதம் பிரபஷ்ய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டயர்டா இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு. 2-3 ஸ்லோகம் 3 கிளாஸ் ஏத்துட்டோமா, ஒரு மாதிரியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
46, 48, 49 சொல்றார். விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன் கையில் சங்கும் சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை இந்த ரூபத்திற்கான நான் பேராவல் கொண்டுள்ளேன் என்றார் பகவான். இல்லைங்களா? ரொம்ப அற்புதமான உருவம் இது. இவ பாக்குறீங்களே எப்படி இருக்கா பாருங்க, எவ்வளவு அழகா காட்சி கொடுக்குறாரு பாருங்க பகவான். இவர் யார் தெரியுமா? 3வது விஷ்ணு, பரமாத்மா. எல்லாருடைய 84 லட்சம் ஜீவராசி இதயத்துக்குள்ளும் இருக்கிற இந்த பரமாத்மா. கையில பாருங்க ஒரு கதம், ஒரு கையில தாமரை இருக்கு, ஒரு கையில சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்கிறார் பரமாத்மா ரூபம். இந்த ரூபத்தை பார்க்கறது தான் பகவான் ஆசைப்படுறான். எல்லாருமே பார்க்க ஆசைப்படும், எல்லாருமே பார்க்கணும், பார்க்க முடியும். அவர் மேல நம்பிக்கை இருக்கணும். முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும், முக்கியமா அதுதான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவான் மேல முழு நம்பிக்கை வைக்கணும். குருவம்ச வீரர்களின் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாருமே என்றுமே கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்கள் செய்வதாலோ தானங்களையும் புண்ணிய செயல்களையோ கடும் தவங்களாலோ எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது இயலாதுன்ற. இந்த ஜட உள்ள பார்க்க முடியாது, ரொம்ப கடினம், ரொம்ப கடினம் இது. ஆனா ஜட உடலோடு இருக்கும் போது இந்த உடலை ஆன்மீகத்தன்மையை மெருகேற்றணும். அந்த ஆன்மீகத்தன்மை யாரும் மெருகேற்றணும்? பகவானோ வேற யாருமே ஏற்ற முடியாது, நாம தான் ஏற்ற முடியும். நம்ம கையில் தான் இருக்கு எல்லாமே. இந்த மனதை நண்பனாக்குறது எப்படி? நம்ம செயலால தான், நம்முடைய எண்ணத்தால தான், நம்முடைய புத்தியால தான், இல்லைங்களா? இதை நம்ம தான் செய்ய முடியும். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களும் விடுவைப்பாயாக. அமைதியா மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை இப்போது காணலாம். இப்ப 4 கை சொரூபத்துல காமிச்சிட்டாரு, இப்ப 2 கை சொரூபத்தை காட்டக்கூடாது பகவான். அதையும் பார்த்துருவோமா? ஹரே கிருஷ்ணா. 50வது ஸ்லோகம் மாத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயம் ஆசபூஜ்யக அஸ்வாசயாம் ஆசபீதம் ஏன பூத்வா புன சௌமிய வபுர் மகாத்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார். அர்ஜுனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்கள் உடைய தனது சுய உருவில் இறுதியில் 2 கரங்களுடன் உருவை காட்டி அச்சமுட்டு இருந்த அர்ஜுனை உற்சாகப்படுத்தினார். ஏன்னா அதுலயும் பகவான் சொல்றார். சில பிரபுபாதா இதுக்கு இது விளக்கம் கொடுக்குறார், ரொம்ப அற்புதமான விளக்கம் இந்த அத்தியாயத்துல. இந்த 2 கை சொரூபத்துல யார் காட்சி கொடுக்கணும்னா பகவான் கிட்ட கேட்கறதே பாத்தீங்கன்னா நம்ம வாசுதேவ், இவங்க தான், தேவகி தாயார் தான். அதாவது அதிதி என்ற தேவகி தாயார் சிறைச்சாலையில் ரொம்ப அழகா கேட்கிறாங்க. அதனால்தான் பகவான் 2 கை சொரூபத்துல காட்சி கொடுத்து அது அவதாரம் எடுக்கிறார். இல்ல 4 கை சொரூபத்தான் எடுத்திருப்பார் பகவான். அப்படிதான் உருவத்தை காமிச்சார் பகவான். தேவகி தாயார் தான் மண்டிட்டு கேட்டாங்க. யாரு? வாசுதேவர் என்ற கசிப முனிவர், தேவகி என்ற அதிதி, இவங்க 2 பேருமே கேட்கிறாங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 51, 52 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌபியம் ஜனார்த்தன இதானீம் அஸ்மி சம்ருத்த சசேதா பிரகிருதிம் கதஹ. ஸ்ரீ பகவான் உவாச்ச சுதுர்தர்ஷம் இதம் ரூபம் திருஷ்டவான் அசி யன்மம தேவாப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்சினஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல பாத்தீங்கன்னா பகவான் அந்த உருவத்தை காட்டுறார். கிருஷ்ணர் அவரது உண்மையான உருவில் கண்ட பொழுது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்த்தனே, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிக அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்பொழுது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்றான். பழைய ரூபத்துல பகவான் வந்துட்டார். ஏன்னா பழைய உருவம் வந்தாலும் ஆனா இப்போ பாக்குற பார்வை, அவர்கிட்ட பேசுற வாக்கு கொடுக்கறது, அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே உல்டாவா இருக்கு, மாறி இருக்கு பகவான்கிட்ட. ஆனா பகவான் என்ன சொல்ல தெரியுங்களா? எல்லாம் மறந்துடுறா, நீ என் நண்பன், என் சகோதரன், அந்த ஸ்தானத்துல பாடுறா அப்படின்ற. அப்பமா புருஷோத்தரமான முழுமுழு கூடினா, எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் இந்த உருவம் காண்பதற்கு மிக அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்காக வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதுமே நாடுவார்கள்.
முக்கோடி தேவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பார்க்க முடியாத உருவத்தை நீ அவன் ரொம்ப அழகா பார்த்துட்டான் இல்லைங்களா? 54வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தியாத் அனன்யயா சக்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாதும் திஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை களங்கமற்ற அதை கடப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காண புரிந்து கொள்ள முடியும். இவ்வழியை மட்டுமே என்னை பற்றி உண்மை ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். இத பகவான் சொல்றது யாருக்காக சொல்றாரு? நமக்காக தான் சொல்றாரு. நமக்கு எல்லாருக்காக தான் பகவான் சொல்றாரு. அர்ஜுனா, இது அர்ஜுன மனநிலையிலிருந்து இந்த கீதை நம்ம படிக்கிறோம். அர்ஜுன மனநிலையிலிருந்து படிக்கிறத மாத்திரம் இல்ல, அர்ஜுனன் எப்படி செயல்படுறானோ அதே மாதிரி நாம செயல்படணும். இந்த சங்கல்பம் நாளைக்கு எடுப்போம் இல்லைங்களா? கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா. 55வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத் கர்ம க்ரூன் மத் பரமஹ மத் பக்த சங்கவர்ஜிதஹ நிர்வைர சர்வபூதேஷோ யஸ மாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் தனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்களை மற்றும் மன கற்பனைகள் இருந்து களங்கம் இருந்து முற்றிலும் விடுபட்டு உள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை எனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிரிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். பகவானுடைய அனநிய பக்தி, கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? அனநிய பக்தி நாளைக்கு படிக்க போறோம். அதான் நம்ம 8வது ஸ்லோகத்துல அதான் சொல்ல போறோம். சொல்ல போற கலங்கமற்ற பக்தினா என்ன, நிஷ்காம கர்ம யோகம், சகாம கர்ம யோகம், சாதனா பக்தி என்ன, அதெல்லாம் நாளைக்கு படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸை நிறுத்திப்போம். முடிஞ்சிச்சு. அர்ஜுனன் தனது பகவானுடைய யூனிஷ வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணனும் கூறுகிறான். 1லிருந்து 4வது பதம், 5லிருந்து 8வது பதம் பகவான் கிருஷ்ணனின் தனது உணவு வடிவத்தை விரிவாக்குறார். 9லிருந்து 14 யூனிஷ வடிவத்தை அர்ஜுனன் பார்வையிடுறார். 15லிருந்து 31 பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்து அந்த அனுபவத்தை முறையேற்றான். 32, 34 பகவான் வந்து அந்த 3 பதத்திலையும் ரொம்ப அழகா பதில் கொடுக்கிறார், தேத்துறார் அவனை. அதுக்கப்புறம் அர்ஜுனோட ஜபங்கள் பண்றான், பிரார்த்தனை பண்றான். 35, 46, 47, 55 பகவான் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை இல்லைங்களா? வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து கிருஷ்ணா சைதன்ய ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரே. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பகவான் வந்து அவருடைய தரிசனத்தை வந்து அர்ஜுனனுக்கு போர்க்களத்துல தான் காமிச்சார் இல்லைங்களா குருஜி? ஆமா மாதாஜி, ஆமா பிரபு. இப்போ அந்த போர்க்களத்துல இருந்த மத்த எல்லாருமே அந்த திவ்ய தரிசனத்தை பார்த்திருப்பாங்களா? இல்ல பார்க்கல, யாருமே காண முடியாது. அர்ஜுனன் மட்டும் தான் பார்க்க முடியும். அர்ஜுனனும் பாக்குறார். இதுக்கு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் வந்து அங்கிருந்து பாக்குறாரு. அதான் அஸ்தினாபுரத்துல இருந்து பாக்குறாரு. ஆமா, அஸ்தினாபுரம் வந்து திருதாஸ்திர அரண்மனை இருந்து பார்த்துட்டு இருக்காரு. மத்த எல்லாமே வந்து ஏன்னா பகவான் வந்து யோகமாயா சக்தியில தானே அது அவதாரம் எடுப்பாரு. அந்த மாதிரி கீதையை உபதேசம் பண்ணுவோம். அது கொஞ்சம் நிமிஷம் தான். அந்த நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே நடக்குது. அந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாருமே அந்த உலகமே சந்திப்பு அப்படி நிக்குது. இந்த நிமிஷம் தான் அது. அதுக்குள்ள எல்லாம் உபதேசம் பண்ணிடுறாரு. அந்த 18 அத்தியாயம் நல்லா அழகா உபதேசம் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. குருஜி, எது குருஜி விஸ்வரூபம் அப்படிங்கிறது? அது அந்த போட்டோ மட்டும் என்னன்னு சொல்லுங்களேன், காமிங்களேன். விஸ்வரூபத்தையா? இது பார்க்கலாம். பாருங்க, இப்ப நான் சாதாரணமா வச்சிருக்கிறேன். இந்த ஸ்லைட்ல வந்து சாதாரணமா தெரியுதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது குருஜி. நிறைய தலையா இருக்கு. இந்த சைடுல ஐயன் இருக்கார். இந்த சைடுல பாத்தீங்கன்னா நம்முடைய நான்முகன் இருக்கார். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அக்னி பகவான் இருக்கார். இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க, வரிசையா இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான உருவம் அது.
அந்த உருவத்தை நினைக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், ரசிச்சுட்டே இருக்கணும், அதை அப்படியே உள்வாங்கணும். உள்வாங்கி இப்ப நம்ம திருப்பதிக்கு போறோம், பகவான பாலாஜியை வணங்குறோம், வெங்கட பெருமானை வணங்கும் போது என்ன பண்ணுவோம், அவரை கொஞ்ச நேரம் தான் பார்ப்போம். ஒரு நிமிஷம் கூட விட மாட்டாங்க இல்லைங்களா? பார்த்தோன்னே என்ன பண்ணுவோம், கீழ இருந்து மேல வரைக்கும் பார்க்கணும்னு நினைப்போம். பார்த்துட்டு மட்டும் போதுமா, அப்படியே உள்வாங்கணும். அடுத்த வாட்டி திருப்பதி வர வரைக்கும் அந்த ரூபத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் பக்தி. ஆஹா பகவானை பார்த்துட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு போயிட்டேன்னு வச்சுக்கலாம், மறந்துடுவார் பகவான் நம்மள. நாமளும் மறந்துடுவோம், அவரும் மறந்துடுவார். அவளை மறக்க கூடாதுன்னா அந்த ரூபத்தை எங்க வேணா பகவானோட விக்கிரகத்தை பாக்குறீங்களோ, கோவிலுக்கு போறீங்களோ, அதை அப்படியே உள்வாங்கணும். உள்வாங்கினாதான் அந்த உள்வாங்குற சக்தி எப்படி இருக்குன்னா, மனதையும் புத்தியையும் உடலையும் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணி ஹரிபக்தியோட அவருக்கு பாராயணம் பண்ணணும். பகவானை பத்தி பாராயணம் பண்ண எனக்கு இந்த ஸ்லோகம் எல்லாம் படிக்க தெரியாது, தேவையில்லை. பகவானுடைய லீலையை சொல்லுங்க, கத்துங்க பகவானுக்கு எதிர்த்தாப்புலன்னுட்டு. பகவானே விராட் ரூபத்துல எப்படி காட்சி கொடுத்த அர்ஜுனனுக்கு, எனக்கு காட்டக்கூடாது அர்ஜுனா பகவானே, அப்படிலாம் கேட்கலாம். அதுதான் பகவானுடைய வர்ணனை, அதுதான் பாராயணம் இல்லைங்களா? அவனுக்கு மட்டும் காமிச்சு எனக்கு காட்டக்கூடாதா? நானும் அனனிய பக்தி கொடுக்க முயற்சி பண்றேன் பகவானே, எனக்கு கொடுங்க பகவானே, காட்டுங்க பகவானே அப்படின்னு அவர் லீலையை சொல்லணும், அவருடைய புராணங்களை சொல்லணும். இதுதான் கீர்த்தனம், சரிங்களா? அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா விராட் ரூபத்துல இல்ல, எல்லா ரூபத்தையும் பார்க்க முடியும் பகவானோட ரூபத்தை. அது பகவான் ருக்கு வேதத்துல ரொம்ப அழகா கொடுத்துக்கிறார். வேதங்கள்ல பகவானை உணர முடியும். உபநேசங்களை 10 உபநேசங்களை படிக்கிறோம், 108 உபநேசங்களை படிக்க முடியுமா பாருங்க? முடியாது. படிக்க முடியும், ஆனா செயல்படுத்த முடியுமானா பண்ண முடியாது. 10 தான் நம்மளால இந்த கலிகாலத்துல இப்ப உள்ள இதுல இருந்து அந்த 10 தான் செய்ய முடியும். அதுல நம்ம ஆச்சாரிகள் ரொம்ப அழகா ஸ்ரீ சம்பிரதாயத்துல எழுதப்பட்டிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு, அந்த புக்கை கூட காட்டுற பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த உபநேசங்களை வாங்கி படிங்க. நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த உபநேசங்கள் 10 உபநேசங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ருக்கு வேதத்துல, வேத சாம அதர்வண வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 உபநேசங்கள் ரொம்ப சின்னதா ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க. நிறைய பக்கம் உள்ளது. இது ரொம்ப விலை அதிகம் தான், கொஞ்சம் வாங்கி படிச்சு பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. இது நீங்க இப்ப படிக்க கூடாது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் லெவல் தான் இருக்கிறீங்க. 2வது லெவல் 3வது லெவல் வரும்போது படிக்கும் போது தான் வந்து சாரம்சம் நமக்கு புரியும், இல்லைன்னா புரியாது, கண்டிப்பா புரியாது. அது படிக்கணும்னா இந்த கீதையை நல்லா உள்வாங்கணும். ஏன்னா சில பிரபுபாதா தான் சொல்றார், நம்ம ஆச்சாரி சொல்றது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கீதையை மட்டும் நல்லா உள்வாங்குங்க. உள்வாங்கிக்கிட்டு அடுத்த இதை நீங்க போனீங்கன்னா தான் இது, அதுக்கப்புறம் நீங்க வேதம் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் போவாதுன்றார். இதை படிச்சாவே போதும். இந்த 18 அத்தியாயத்துல 700 ஸ்லோகத்துல உள் வாங்கிட்டீங்கன்னா போதும், வேதம் படிக்கணும் அவசியமே இல்லைன்றார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, கேக்குதுங்களா? சொல்லுங்க. பிரபுஜி, நாளைக்கு வந்து ஏகாதசின்னு போட்டிருக்கு பிரபுஜி. ஆனா எனக்கு வந்து அந்த ஏகாதசி விரதம் வந்து எப்படி முடிக்கிறது, எப்படி முடிக்கிறது, என்ன பண்றதுன்னு சரியா தெரியல. ஓகே ஓகே. இப்ப இந்த குரூப்ல நீங்க இருக்கீங்களா பிரபு? ஆல்ரெடி மொபைல்ல போட்டுருக்காங்களே வாட்ஸ்அப் குரூப்ல. பார்த்தேன். அது வந்து எனக்கு எந்த நேரத்துல முடிக்கிறது, எப்படி முடிக்கிறதுன்னு மட்டும் சரியா தெரியல, புரிய மாட்டேங்குது. ஓஹோ, அது அந்த டைமிங் போடலன்றீங்களா? நான் காலைல போட சொல்றேன். நாளைக்கு தான் விரதம் ஸ்டார்ட் பண்ண போறோம். முடிக்கிறது வந்து துவாதேச தான் முடிப்போம், மறுநாள் தான் முடிப்போம். மறுநாள் காலைல சூரிய உதயம் ஆரம்பிச்சு நான் ஆரம்பிச்சிருவோம் பிரபு. முடிக்கிறது வந்து துவாதேசில முடிப்போம். அந்த டைமிங் நான் வந்து குரூப்ல போட சொல்றேன். அது காலையில பாத்தீங்கன்னா சில நேரத்துல 8 மணி வரும், சில நேரத்துல 9 மணி வரும். நாளைக்கு என்ன டைம், திங்கட்கிழமை தவறா சொல்லிட்டேன், சனிக்கிழமை காலையில நாமும் அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணணும். துவாதேசி அன்னைக்கு தான் முடிக்கணும். சரிங்க பிரபுஜி. டைம் நான் குரூப்ல போட சொல்றேன். நாளைக்கு என்னென்ன சாப்பிடணுன்றது குரூப்ல போட்டிருக்காங்க இல்லையா, பாத்தீங்களா? அதை பார்த்தேன் பிரபுஜி. அதெல்லாம் பார்த்தேன். ஓகே ஓகே. நன்றி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி சொல்ல வேண்டாம், பகவானுக்கு தான் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குருஜி, அர்ஜுனனுக்கு எப்படி விஸ்வரூபம் தெரிஞ்சது? இப்ப நமக்கு தெரிகிற மாதிரி அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கா விஸ்வரூபம்னு ஒண்ணு?
யாருக்குமே தெரியாது மாதாஜி, யாருக்குமே கண்டதில்லை. அர்ஜுனன் எப்படி அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட உன்னுடைய விஸ்வரூபத்தை காமி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆஹ் அப்ப விஸ்வரூபம்னா என்னங்கிறது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கா? அத போங்க மாதாஜி. நீங்க 7வது அத்தியாயத்திலையும் 8வது அத்தியாயத்திலையும் திருப்பி படிங்க. சரி குருஜி. படிச்சீங்கன்னா அது தெரியும். பகவான் சொல்றார், 7வது அத்தியாயத்திலே சொல்றார், என்னுடைய விராட் ரூபத்தை பாக்குறதுக்கு கோடான கோடி பேர் ரெடியா இருக்கிறாங்க, ஆனா பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தி கொடுத்துருக்கான்றது அவர் சொல்லினதுனால புடிச்சுக்கிட்டாரு. சொல்லிட்டாரு. ஓகே அவனை தூண்டி விட்டாரு பகவான். ஓகே ஓகே குருஜி சொல்லிட்டாரு. அதாவது அஞ்சலியும் சொல்றாரு, அழகா சொல்றாரு. அதை உள் வாங்கிட்டான் அர்ஜுனன். வாங்கிட்டான் ஒண்ணு அழகா கேள்வி கேட்டுனே வரான். 7ல கேட்டா அதுதான் எப்பவுமே வந்து கீதையை படிக்கும் போது உன்னிப்பா கவனிக்கணும். யார் என்ன சொல்றாங்க, சஞ்சயன் என்ன சொல்றாரு, அர்ஜுனன் என்ன சொல்றாரு, பகவான் என்ன சொல்ல வராரு, அது புரிஞ்சுக்கணும். அது இந்த லெவல்ல புரியாது. ஏன்னா 2வது லெவல்ல வரும்போது தான் அது புரியும். நம்ம இடப்பட்டதுன்னு படிக்கிறோம், நடுவுல விட்டுறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆனா 7, 8லயே சொல்லிட்டார் பகவான். அதை உள்வாங்கிட்டு தான் அவன் சொல்றான். நான் நேத்து உள்ள பாதத்துல சொன்னான், உன்னுடைய வைபவத்தெல்லாம் நான் பார்த்துட்டேன் கிருஷ்ணா, உன்னை நினைவு கொள்வது எங்கனம் கேட்கிறான். எந்த ரூபத்துல நினைவு கொள்ள முடியும்ன்றான். அது ஒண்ணு கேட்கிறான். அதே மாதிரி இன்னொன்னு கேட்கிறாரு அவர், அர்ஜுனன் கேட்கிறாரு, உன்னுடைய விராட் ரூபத்துல பார்க்கறது மாத்திரம் இல்ல, அந்த அற்புதங்கள்ல என்னென்ன சிறப்பு இருக்கு நான் பார்க்கணும் அப்படின்றான். அப்பதான் அவன் என்ன பண்ற, எல்லா 84 லட்சம் ஜீவராசியும் தன்னுடைய இடத்துல காட்டுறாரு. அவனுடைய உருவத்தையே காட்டுறாரு பகவான், அவன் எங்க இருக்கிறான் அப்படின்றது. ஆனா 3 இடத்துல காமிச்சிருக்காரு விராட் ரூபத்தை. யாருங்க தெரியுமா? அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கும். 1.5 மணி நேரம் ஓடும் அந்த கிளாஸ். இல்லாட்டி எடுத்தேன் நான் அந்த கிளாஸ்ல. இன்னொரு இடத்துல விராட் ரூபத்தை காட்டுறாரு பகவான். அவருடைய விசாலமான ரூபத்தை காட்டுறாரு. யார்கிட்ட காட்டுறாரு தெரியுங்களா? துரியோதனன். என்ன பிரபு? துரியோதனனுக்கு பிரபு. இல்ல, அதாவது யசோதாய் மண்ணு தின்னுடுவார். தின்ன உடனே, டேய் மண்ணடா தின்ன, ஏன்டா கிருஷ்ணா அப்படின்னு வாயை காட்டுறா அப்படின்னு வாயை காட்டுவார். பாத்தீங்கன்னா அகிலமே தெரியும், அண்டமே ஃபுல் அண்டமும் தெரியும். அங்க காரண உதயசாய் விஷ்ணு இருப்பார், கார்போதேசாய் விஷ்ணு இருப்பார், பரமாத்மா கிருஷ்ணன் இருப்பார், யசோதாயும் காட்டுவார், எல்லாத்தையும் காட்டுவார் வாய்க்குள்ள. வாயை காட்டுவார். பார்த்த உடனே யசோதா அப்படியே மயங்கி ஊந்துருவாங்க, கீழே அப்படியே ஊந்துருவாங்க. கிருஷ்ணா அப்படின்னு விழுந்துருவாங்க. அது ரொம்ப அழகா இருக்கும் அந்த வர்ணனை. யசோதாயோட வர்ணனை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகம். ஆனா பகவானுக்கு உண்மையான பக்தன் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருன்னு சொல்லணும்னா ஐயனை சொல்லலாம். அதுதான் உண்மையான ஒரு வைஷ்யர். அதாவது பாத்தீங்கன்னா ஐயன் சிவபெருமான். 2வது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராதா. பக்தியில மாதாஜின்னு சொன்னோம்னா அந்த இதுல மாதாஜி பிரபுஜியும் கிடையாது, விளக்கம் இல்லை, ராதை. அதுக்கு அடுத்த ஸ்டெப் யாருன்னு பாத்தீங்கன்னா யசோதாய் தான். யசோதாய் பாத்தீங்கன்னா சதா நேரமே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள தாய்க்கு பாருங்க, குழந்தை பெத்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, பாலுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, அது அரவணைக்கிறாங்க. ஏதாவது கொஞ்சம் ஆபீஸ், அவங்க வேலையும் அப்படிதான் இருக்கு. ஆபீஸ் போகணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஓடுறாங்க. இல்லைன்னு சொல்ல, தப்பு இல்லை, அது ஓடுறாங்க. ஆனா யசோதாய் வந்து பாத்தீங்கன்னா சதா நேரமே உட்காரும் போதும், தூங்கும் போதும், எழுந்து நடக்கும் போதும், யார்ட்டையும் பேசும் போதும் சரி, பகவானை வச்சுதான் மையப்படுத்தான் பேசுவாங்க. பகவானை மையப்படுத்தான் எது வந்தாலும் பேசுவாங்க. சகுந்தலா கிட்டையும் சரி, ராதை கிட்டையும் சரி, ருக்மணி கிட்டையும் சரி, எல்லார்கிட்டையுமே பகவானை மையப்படுத்தான் பேசுவாங்க. கிருஷ்ணன் இப்படி எல்லாம் பண்ணான் தெரியுமா, இப்படி எல்லாம் ஓடனான் தெரியுமா, இப்படி எல்லாம் வந்தா அப்படின்னா, அது மாதிரி பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். அது யார் பேசுவார்னா தாயார் தான் பேசுவாங்க, யசோதாயார் தான் பேசுவாங்க. ஹரே கிருஷ்ணா. பார்ப்போம், 2வது லெவல்ல நிறைய படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு பக்தியில பார்க்க போறோம். கடைசி அத்தியாயம் 12வது அத்தியாயம். நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். நாளைக்கு சங்கல்பம் எடுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ண குருஜி. ஹரே கிருஷ்ணா.